శ్రీమాన్ వెంకటనాథార్య కవితార్కికేసరీ వేదాంతాచార్య వ్యోమే సన్నిధత్తాం సదాకృతి జ్ఞానానందమయం దేవం నిర్మలస్ఫటికాకృతిం ఆధారం సర్వవిద్యానాం హయగ్రీవం ఉపాస్మహే రామానుజదయా పాత్రం జ్ఞానవైరాగ్యభూషణం శ్రీమద్వేంకటనాథార్యం వందే వేదాంతదేశికం లక్ష్మీనాథసమారంభాం నాథయామునమధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం యో నిత్యమచ్యుతపదాంభుజయుగ్మరుగ్మవ్యామోహతస్తదితరాణి తృణాయ మేనే గురోర్భగవతోస్య దయేక సింధోః రామానుజస్య చరణౌ శరణం ప్రపద్యే యత్పదాంభోరుహధ్యానగ్రస్తాశేషకల్మషః వస్తుతాముపయాతోహం యామునేయం నమామి తం. చాప్టర్ 3 చాంటింగ్ ఫస్ట్ శ్లోకం. అర్జున ఉవాచ. ధ్యాయసి చేత్ కర్మ నస్తే. మథా బుద్ధిర్జనార్దన. తత్ కిం కర్మణి ఘోరే మాం. నియోజయసి కేశవ. వ్యామిశ్రేణేవ వాక్యేన. బుద్ధిం మోహయసీవ మే. తదేకం వద నిశ్చిత్య. ఏన శ్రేయోహమాప్నుయామ్. శ్రీభగవానువాచ. లోకేస్మిన్ ద్విధా నిష్ఠా. పురా ప్రోక్తా మయా నఘ. జ్ఞానయోగేన సాంఖ్యానాం కర్మయోగేన యోగినాం. కర్మణాం అనారంభాత్. అది పిరికచ్చే ఇత్తును ముడియో సంధినால இன்னன்னு இருக்காங்க பிரிச்சனா கர்மணாம் அனாரம்பாத் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே. நச சந்யசனா தேவ. సిద్ధిం సమాధి గచ్చతి. నహి కశ్చిత్ క్షణమపి. జాతు తిష్ఠత్య కర్మ కృతే. కార్యతే హ్యవశః కర్మ. సర్వః ప్రకృతిజైర్గుణైః. కర్మేంద్రియాణి సంయమ్య. యాస్తే మనసా స్మరన్. ఇంద్రియార్థాన్ విమూఢాత్మా.
mithyacharasa ujyate. Mithyacharasa ujyate. Mithyacharasa ujyate. Yastvindriyani manasa. Yastvindriyani manasa. Yastvindriyani manasa. Niyamyarabhate arjuna. Niyamyarabhate arjuna. Niyamyarabhate arjuna. Karmendriyaih karmas karma yogam. Karmendriyaih karma yogam. Karmendriyaih karma yogam. Asaktasya vishishyate. Asaktasya vishishyate. Asaktasya vishishyate. Niyatam kuru karmatvam. Niyatam kuru karmatvam. Niyatam kuru karmatvam. Karma jayo hya karmanaha. Karma jayo hya karmanaha. Karma jayo hya karmanaha. Sharira yatra pichate. Sharira yatra pichate. Sharira yatra pichate. Na prasiddhyet akarmanaha. Na prasiddhyet akarmanaha. Na prasiddhyet akarmanaha. Yajñārthāt karmanon yatra. Yajñārthāt karmanon yatra. Yajñārthāt karmanon yatra. Lokoyam karma bandhanaha. Lokoyam karma bandhanaha. Lokoyam karma bandhanaha. Tadartham karma kaunteya. Tadartham karma kaunteya. Tadartham karma kaunteya. Mukta sangas samachara. Mukta sangas samachara. Mukta sangas samachara. Sahayagnya praja srishtva. Sahayagnya praja srishtva. Sahayagnya praja srishtva. Puro vacha prajapatihi. Puro vacha prajapatihi. Puro vacha prajapatihi. Anena rasa vishyadvam. Anena rasa vishyadvam. Anena rasa vishyadvam. Ippidichi solra. Eshavostu. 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 Ishtaka madhuk. Ishtaka madhuk. Ishtaka madhuk. Adu sandhi nala biyarke. Eshavostvishta kamadhuk. Eshavostvishta kamadhuk. பிரிச்சா ஏஷஹ அஸ்து ஏஷஹ வஹ அஸ்து இஷ்ட காமதுக்குன்னு அது பிரியும். சரி, இப்போ மூணாவது அத்தியாயத்தில் இருக்கோம். கர்மயோகத்தை பற்றி விஷதமாக சொல்ல வந்த அத்தியாயம். அதில் சாரம் என்னன்னு கேட்டேன்னா, சாரத்தை சொல்கிறதுக்காக ஒரு பத்தியத்தை எழுதின்னு வந்தேன். குமார சம்பவம்னு ஒரு காவியம் இருக்குது. குமார சம்பவம், குமாரகனா சுப்பிரமணியர் இருக்க பேர். காளிதாசன் எழுதின ஒரு காவியம், மகாகாவியம் குமார சம்பவம். என்ன பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து தபஸ் பண்ணுறா. பார்வதி தபஸ் பண்ணுறா. எதுக்கு தபஸ் பண்ணுறான்னு கேட்டால், சங்கரர் சிவபெருமானை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், கணவனாக அடையணும்னு தபஸ் பண்ணுறார். அப்போ தபஸ் கொஞ்சம் ஓவராகவே பண்ணுறாலாம், அதிகமாக பண்ணுறாலாம். அப்போ சிவனே வரார், வந்து என்கொயரி பண்ணுறார், எப்படி ஆறுதுன்னு பார்க்குறார். ஹவு இஸ் இட் ஹேப்பனிங்னு வரார், வந்து என்கொயரி பண்ணுறார். இப்போ அஞ்சாவது அத்தியாயத்தில் 33வது பத்தியம். பெரிய மகாகாவியம்னா ஏகப்பட்ட சர்க்கங்கள் இருக்கும் அதில். அதில் அஞ்சாவது சர்க்கம், அதில் வந்து 33வது ஸ்லோகத்தில் அபிக்ரியார்த்தம் சுலபம் சமித்குஷம் ஜலான்யபி ஸ்நான விதிக்ஷமானிதே அபி ஸ்வசக்த்யா தபசி பிரவர்த்தசே ஷரீரமாத்யம் கலு தர்ம சாதனம். இதில் கடைசி பாதம் தான் நமக்கு தேவை. இதில் ஷரீரம் ஆத்யம் கலு தர்ம சாதனம்னு கல்யாசன் சொல்கிறான். காவியங்கள் படிக்கிறதுல என்ன பிரயோஜனம் கேட்டால், உபதேசம் பண்ணாது காவியங்கள். அதுக்கெல்லாம் கூட லட்சணங்கள் இருக்குது. காந்தா சம்மிததையா, அதுவும் ஆக்சுவலாக அதிதான்.
ஒரு கணவனுக்கு அவனுடைய மனைவி சொன்னா எப்படி ஏத்துக்கொள்ற மாதிரி இருக்குமோன்னு சொல்லியிருக்காதுல. பட் அப்படி இருக்குமான்னு கேட்டா அப்படி தெரியல. ஏன்னா ஆத்துல பார்த்தா வச்சுக்கோங்க, நம்ம ஆத்துக்குள்ள நம்ம உபதேசம் செல்லாது. எவ்வளவோ பெரிய சுவாமியா இருப்பார், அவாத்துக்கு போனாலும் தெரியும் அவர் லட்சணம் என்னன்னு அப்படின்ட்டு. ஊரெல்லாம் அவர் பேச்சை கேட்டுட்டு இருக்கோம், அவாத்துக்கு போனா வச்சுக்கோ அவர் பேச்சு யாரும் கேட்க மாட்டா. அது மாதிரி நான்தா சம்பித்தையான்னு சொல்றது. சம்பித்தையானா எப்படி காவியம் பற்றி நல்லது சொல்லும் அப்படின்னா, ஒரு டியர் நமக்கு வேண்டியவா நமக்கு சொன்னா எப்படியோ அப்படி சொல்லும். ஆனா உபதேசம் தான், சாஸ்திரம் என்ன பண்ணு கிடையாது, சாஸ்திரம் சென்டிமெண்டே கிடையாது. இதை பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் அவ்வளோதான். அங்கே ஒன்று சாஸ்திரம் தெரிஞ்சு விதி குரு அவ்வளோதான். அப்போ சிவன் சொல்றார் பார்வதி கிட்ட, சரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாதனம் அப்படிங்கிற அபிக்ரியார்த்தம் சுலபம் சமித்குஷம். கேள்வி அப்பின்னு சம்ஸ்கிருதத்தில் அபிஷப்தத்தை முதல்ல போட்டால் கேள்வி, அபி குஷலம் அப்படின்னு கேட்டால் சுகமாக இருக்கேன்னு அர்த்தம். அபி கிரியார்த்தம் சுலபம் சமித்குஷம். தபஸ் பண்ணுறதுனா கூட அதுக்கு சில அங்கங்கள்லாம் இருக்குது. சமித்துல நல்லா கிடைக்கிறதா, குஷ தர்மம் நல்லா கிடைக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. ஜலான்யபி ஸ்நான விதி க்ஷமானிதே, ஜலம் சுத்தமாக இருக்கான்னு கேட்குறாரு. எதுக்கு ஸ்நான விதியெல்லாம் பண்ணுறதுக்கு? அதாவது சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம குளிக்கிறதுனா குளியலே இல்லை ஆக்சுவலாக, அவகாக ஸ்நானம்னு பெயர். அவகாக ஸ்நானம் நதியிலேயோ எங்கே ஏரி எங்கெல்லாம் தீர்த்தம் எங்கே ஜலம் நல்லா இருக்கோ அங்கே போய் அமுங்கி ஸ்நானம் பண்ணணும். பண்ணாதான் அதுதான் ஸ்நானம்னே பெயர். அதுக்காக தான் நீங்கள் ஆசிரமத்தில் மடத்துலலாம் போனீங்கன்னா நட வாப்பின்னே அதுக்கு பேர். ஒரு பெரிய கிணறு இருக்கும், அதில் இறங்கி நடக்கலாம். அப்படியே நடந்தே உள்ளே போய் தீர்த்தா மாட்டி எத்திகள்லாம் வருவா. அதெல்லாம் அப்படி பண்ணால் தான் சுத்தம். அப்போ கேட்குற ஜலான்யபி ஸ்நான விதி க்ஷமானிது, ஜலம்லாம் நல்லா இருக்கா ஸ்நான விதியெல்லாம் பண்ணுறதுக்குன்னு கேட்குறாரு. அப்பி இதை ரொம்ப முக்கியம், அப்பி ஸ்வசக்தியா தபசி பிரவர்த்தசே. ஸ்வசக்தியா உனக்கு என்ன சக்தி இருக்கோ அதை மீறாம நீ தபஸ் பண்ணிட்டுருக்கியான்னு கேட்குறேன். ஏன்னா சாஸ்திரமே என்னன்னு கேட்டேன்னா, அவா சக்தி யதா சக்தி தான் சாஸ்திரமே அப்ளிகபிள். சக்தி இல்லாதவாளுக்கு சாஸ்திரம் அப்ளை ஆகாது. சக்தி இல்லாதவாளுக்கு சாஸ்திரமானது அப்ளை ஆகாது. சாஸ்திரம் வந்து அதில் வெரி கிளியர், சக்தி சக்தி மந்தம் அல்லாது சக்தி மதாமுக்கு தான் சாஸ்திரமே. அப்போ கேட்குறார், ஸ்வசக்தியா தபசி பிரவர்த்தசே, உன்னோட சக்திக்கு உட்பட்ட மாதிரி தபஸ் பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்குறார். ஏன் கேட்குறாருன்னா, சரீரம் ஆத்தியம் கழு தர்ம சாதனம், சரீரம் இருக்கே அதுன்னு கேட்டால் தர்ம சாதனம், தர்மத்தை பண்ணுறதுக்கு மீன்ஸ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சரீரம். ஸோ அப்போ ரெண்டு விஷயம் நம்ம தெரியறது, சரீரத்தை இக்னோரும் பண்ணக்கூடாது, சரீரத்தை ஒரேடியாக போஷிக்கவும் கூடாது. ஒரேடியாக போஷித்தாலும் நம்ம சாதனம் ஆகாது. மாட்டை அடித்து தான் வளர்க்கணும், மாடு மாடு தடவை கொடுத்தே தான் வச்சுருப்போம், நமக்கு வேலைக்கு ஆகாது அது மாடு. அது மாதிரி இதுக்கு இதை சொன்னோம் அப்படின்னா, மூணாவது அத்தியாயம் முக்க கர்மயோகத்துக்கு என்ன தேவை கேட்டால், நமக்கு ஞானமானது இந்த சரீரமானது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக தான் நமக்கு இருக்குது. இந்த சரீரம் மூலமாக தான் நம்ம ஞானத்தை அடைஞ்சு மோட்சத்துக்கு போக முடியும். அதை இக்னோரும் பண்ணக்கூடாது, அதே சமயத்தில் அதை விட்டுறவும் கூடாது போக்கில். அவளுக்கு என்ன தேவையோ அதை தான் எடுத்துக்கிறான். அது கண்ணன் சொன்னாலும் சரி காளிதாசன் சொன்னாலும் சரி, இந்த ஸ்லோகத்தை ஒரு இடத்துல சொன்னப்போ ஒரு மாமி கேட்டால், எனக்கு ஒன்று புரிஞ்சுட்டேன் அப்படின்னா, என்ன புரிஞ்சுட்டேன்னு, நான் தபஸ் பண்ணல அப்படின்னா, ஏன்னா இதுக்கு நான் சொன்னதுக்கும் நீங்கள் சொல்கிறது சம்மந்தம் இருக்குன்னு, நான் தபஸ் பண்ணலன்னா பார்வதி தபஸ் பண்ணுறா அப்படின்னா, ஏன்னா நல்லா ஆத்துக்கார வரணும்னு வச்சுக்கோ தபஸ் பண்ணு சொல்லிருக்கான் இல்லையா. அது மாதிரி பார்வதி தபஸ் பண்ணி சிவருமா அடைஞ்சா நான் தபஸ் பண்ணல அப்படின்னா, இப்போ அது முக்கியம் இல்லை. இங்கே எல்லாத்தையும் நம்ம என்ன பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோ, காவியமோ கீதையோ அவாவா அவளுக்கு என்ன போகணுமோ அதை தான் எடுத்துக்கிறா, சொல்ல வந்த மெசேஜை விட்டுடுறா. அது மாதிரி இங்கே என்ன மெசேஜ்னா, சரீரம் ஆத்தியம் கழு தர்ம சாதனம். இந்த சரீரம் நமக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன்னா, கைங்கரியம் பண்ணுறதுக்காக தான். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணலாம், இல்லை ஆச்சரணை கைங்கரியம் பண்ணலாம், இல்லை யாரோ ஸ்ரீவைஷ்ணவர் ஒரு பாகவதத்துக்கு கைங்கரியம் பண்ணுறது நம்ம ஒரு கரிமை வச்சுக்கணும். அதுக்காக அங்கேயே போய் உட்காந்தாலும் நம்ம விருத்தி நடக்காது. அதனால் நீங்கள் தான் அதை பேலன்ஸ் பண்ணணும், நம்ம தான் அதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். எப்படி பண்ணுறதுன்றது அதை பொறுத்து இருக்குது. கைங்கரியத்தை வந்து வி ஹவ் டு பிரிங் இன் டு தி அது லைஃப்பில் ஒரு வே ஆஃப் லைஃப்பை கொண்டு வரணும். இப்போ இதுதான் கீதையோட சாரமும் அதே தான். இந்த சரீரம் வேறு நம்ம வேறு, எதுக்காக நம்ம சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம அதை வந்து ஃப்ரீயாக எடுத்துட்டு நம்மளோட கரியத்தை பண்ணுறதுக்கு இல்லை, அதை யூஸ் பண்ணிட்டு ஞானத்தை அடைஞ்சு மோட்சத்துக்கு போகணும். இருக்கிற வரைக்கும் அதை கைங்கரியம் பண்ணுறதுக்காக தான் அப்படின்னு. இப்போ ஏழாவது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். ஒரு வெரி குயிக் சம்மரி, ரெண்டாவது அத்தியாயத்தில் கிருஷ்ணன் என்ன சொன்னார்னா, கர்மயோகத்தை சொன்னார், ஞானயோகத்தை பற்றி ஒரு ஜஸ்ட் எல்லாம் ஹை ப்ரீஃப் கொடுத்தார்.
கொடுத்துட்டு ஆத்மாவுடைய ஞானமானது ரொம்ப முக்கியம்னு சொன்னார். கர்மயோகமோ ஞான யோகமோ ஆத்ம ஞானம் இல்லாமல் பிரவர்த்திக்க முடியாதுன்னு சொன்னார். அப்போ அர்ஜுனன் சரியாக புரிஞ்சுக்கல, அவனா நினச்சுட்டான் ஞான யோகம் தான் பெட்டர் நினச்சுட்டான். ஏன்னா மெசேஜ் இப்போ சொன்னாதான் அவனுக்கு என்னவோ அதை எடுத்துக்கிறான். ஏன்னா ஞான யோகத்துக்கு போயிட்டா கர்மா பண்ண வேண்டாம், நம்ம போர் புரிய வேண்டாம்னு நினச்சுட்டாவன். அதனால் எனக்கு அவன் நினச்சிட்டு ஞான யோகம் தான் பெட்டர் நினச்சுட்டான். ஆனால் கிருஷ்ணன் சொல்கிறார் வேற, நீ போய் போர் பண்ணுங்கிறார். அப்போ அவன் டவுட் வந்துடுது அவனுக்கு, நீ இப்படியும் சொல்கிற அப்படியும் சொல்கிறீ, கர்மாவை விட ஞானம் பெருசாக இருக்குமே ஆனால், வசத்தியாக இருக்குமே ஆனால், எது எதற்காக என்ன போய் இப்போ போர் பண்ண சொல்கிற, நான் மட்டும் ஞான யோகம் பண்ணிட்டு போகிறேன்னு கேட்கணும். கேட்டுட்டு வியாமிஷ்டேனேவ வாக்கியேன இப்படி குழப்பறா மாதிரி சொல்கிறீன்னு சொல்கிறான் இல்லையா. ஆனால் வார்த்தைகள் எப்படி போட்டிருக்கா பாருங்க, மோகயசி இவ மே, மோகயசி இவன்னு சொன்னதுனால கண்ணன் குழப்பலை, இவனுக்கு தான் குழப்பமாக இருக்குது. ஏன்னா இவனுக்கு தெளிவான மனசு இல்லை. இப்போ சொல்கிற உபதேசம் வந்து நமக்கு ஏன் உள்ளே போகலை அப்படின்னா, நமக்கு மேலே தெளிவான புத்தி இல்லை. தெளிவான புத்தி இல்லாதனால நம்மளால் சரியாக கிரகிச்சிக்க முடியல. அங்கே என்ன சொல்லுவோம், முதல்ல போய் வாத்தியார் சரியாக அனுக்கல தான் சொல்லுவோம். ஸ்கூலில் பசங்களேருந்து அதான் பழக்கமாக இருக்கு, மிஸ் வேஸ்ட் அப்படின்னா கேட்டால் சரியாக அனுத்ததில்லை அப்படின்ற. ஆனால் காரணம் என்ன, நம்ம அந்த லெவலில் இல்லை முதல்ல. அப்போ மோகயசீவமே அப்படிங்கிறான். அடுத்து சொல்கிறான், ததேக்கம் வத நிஷ்டித்ய ஏன ஸ்ரேயோ அகமாப்மியாம். அதாவது வார்த்தைகள் எங்கே போடுறோன்றதுக்கு கமாவை எங்கே போடுற ரொம்ப முக்கியம், இந்த ஒன்லியெல்லாம் எங்கே போடுறது ரொம்ப முக்கியம் இல்லையா. யாரோ நீ கதையில் பேசிகிட்டு இருந்தா, ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லணும். அதுக்கு என்னாச்சு, பையன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டான். இப்போ அர்த்தம் பாருங்க, மாறி எடுத்து பாருங்க, ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்ல போக பையன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான்னு எடுத்து. இப்போ அது ரெண்டாவது முன்னாடி பின்னாடி போச்சுன்னா அர்த்தம் மாறி போயிடுது. அது மாதிரி பேசச்சே எங்க பாஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ ததேக்கம் வத நிச்சித்திய, ததேக்கம் வத நிச்சயத்தேன்னு எடுத்துட்டோம்னா நிச்சயமாக ஒன்று சொல்லுன்னு கேட்குற மாதிரி ஆறுது. அப்போ என்ன அர்த்தமாக இருது, பெருமாளுக்கு நிச்சயமாக ஒன்று சொல்ல தெரியலன்னு அர்த்தமாயிடுறது இல்லையா. இப்போ என்ன குழப்பாத, நீ தீர்மானமாக ஒன்று சொல்லுன்னு அர்த்தம் பண்ணோம்னா என்ன அர்த்தமாக இருதுன்னு கேட்டால், அப்போ அவருக்கு தீர்மானம் சொல்ல தெரியலன்னு அர்த்தமாயிடுறது. ஆனால் பிரேக் பண்ணணும், ததேக்கம் வத எனக்கு ஒன்று சொல்லு, நிச்சித்திய ஏன ஸ்ரேயோகம் ஆப்மியாம், அது நிச்சயமாக தெரிஞ்சிட்டு எதனால் நான் ஸ்ரேயஸை அடையலாம் அப்படின்னு அர்த்தம் அங்கே போகிறது. அது மாதிரி இப்படிலாம் வியாக்கியானம் பண்ணுறவ அதுக்கு சுவாரஸ்யத்தை காட்டுறா. நம்மளா கொண்டு படித்து வச்சுக்கோ, ஏதோ இங்கிலீஷ் மீனிங் போட்ட புத்தகத்தை படித்து வச்சுக்கோ, டெல் மீ ஃபார் சர்டன்னு தான் போட்டிருக்கா பாருங்க. ஆனால் அப்படி தேசிகம் அர்த்தம் பண்ணல. நிச்சயத்திய பகவானை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறார் தாத்பரிய சந்திரிக்கையில். கொண்டு போயிட்டா அப்போ பகவானுக்கு நிச்சயமாக சொல்ல தெரியல அர்த்தம் வேணும், அப்படின்னா இதுக்கு சொல்லலாம் அர்த்தம் வேணும். அப்படி இல்லை, அவர் நிச்சயமாக சொல்லியிருக்காரு, இவனுக்கு தெரியல. ஏதோ ஒன்று சொல்லு, அதை நான் நிச்சயமாக எடுத்துட்டு மேலே போகிறேன்னு. இப்படிலாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நம்ம அந்தளவுக்கு போகலை. உடனே பகவான் சொல்கிறார், இந்த லோகத்தில் ரெண்டு விதமான மக்கள் இருக்கா, ஒருத்தருக்கு எது எது யாருக்கு பொருந்துமோ அதனால் நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னார். ஞான யோகின சங்கியானம் கர்மயோக யோகினான்னு சொன்னார். அடுத்து உடனே அவன் கேட்டான், ஞான யோகம் பண்ணும் அவ்வளோதானே, ஞான யோகம் பண்ணால் கர்மாவெல்லாம் விட்டுட்டு ஞான யோகம் பண்ணணும்னா உடனே ஆரம்பிக்கவே இல்லை சொன்னதுலாம், இல்லை ஆரம்பித்ததெல்லாம் விடுறேன் அப்படின்னா ரெண்டுமே அப்படி பண்ணுறதால கிடையாது. ந கர்மனா மனாரம்பாத், கர்மாவை ஆரம்பிக்காததுனால நைஷ்கர்மியம். நைஷ்கர்மியம்னா அந்த இடத்துல ஞான நிஷ்டைன்னு அர்த்தம். போன கிளாஸ்லேயே பார்த்தோம், கர்மா இல்லாதது சம்ஸ்கிருதத்தில் வந்து இந்த ஆன்ற முதல்ல போட்டதுனால ஆப்சன்ஸ் ஆஃப் தட்னு அர்த்தம் கிடையாது. வித்யை அவித்யை, வித்யைனா ஞானம், அவித்தியனா கர்மா. சில இடங்களில் ஆப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ் கிடையாது. ஞானம் அஜ்ஞானம்னு சொன்னால் அஜ்ஞானம்னா ஆப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ் கிடையாது, அஜ்ஞானமும் இன்னும் இக்னரன்ஸ், அதுவும் ஒரு பாசிட்டிவ் என்டிட்டி. ஞானமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அஜ்ஞானம்னா வேற ராங் தப்பாக போய் புரிஞ்சுட்டு நம்ம அப்படியே அர்த்தம் ஆயிடுது. அஜ்ஞானம் ஆயிடுறது எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கலாம்னு அர்த்தம். அது மாதிரி இங்கே என்ன அர்த்தம் கிடையாதுனா, நைஷ்கர்மியம் நைஷ்கர்மியம் நிஷ்கர்மா, நிஷ்கர்மன்னா ஆக்டிவிட்டியே இல்லாத தன்மைன்னு அர்த்தம் இல்லை, ஞான நிஷ்டைன்னு அர்த்தமாக இருக்குது. வெறுமை ஞானம்னா என்ன, எதையும் பண்ணாமல் இருக்கணும் அப்படி அர்த்தம் கிடையாது. சர்வதர்மான் பரித்தேஜன் சொன்னார், அதுக்கு அர்த்தத்தை சரியாக பார்க்கணும். சர்வதர்மான் பரித்தேஜன் அப்படி மிரட்டமாக பார்த்தா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்தர் சௌக்கியமாக இருந்துருக்காரு. ஆதரவுன்னா கிருஷ்ணனே சொல்லிருக்காரு, என்ன சொன்னார்னா சர்வதர்மான் பரித்தேஜ் அப்படின்ட்டார். சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், நம்ம மாட்டுக்கு இருக்கலான் அவனா அப்படி சொல்லல அவர். அது சரியாக தெரிஞ்சுக்கணும் அங்கே அங்கே வரைச்சு, அதுவும் நம்மளால் அர்த்தம் பண்ணக்கூடாது. ஸோ நைஷ்கர்மியன்னு கேட்டால் எந்த விதமான கர்மாவும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ஞான நிஷ்டான்னு அர்த்தம். நச்ச சந்நியசனாதேவ சித்தியும் சம்மதி கச்சதி, உடனே ஆரம்பித்ததுனா விட்டுறதுனாலையும் உனக்கு சித்தியானது கிடைக்காதுன்னார்.
ஏன் நகி கஷ்டின் க்ஷணமப்பி ஜாத திருஷ்ட தகர்மகிறது, ஒருத்தராலும் ஒரு க்ஷணம் கூட எந்த விதமான கர்மாவோ ஆக்டிவிட்டியோ பண்ணாமல் இருக்கவே முடியாது. அப்போ ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும் ஜீவிக்கிறதுக்கு. காரியத்தை ஹெவச கர்ம சர்வ பிரகிருதி ஏற்குணர். எப்படி புரிஞ்சுக்கிறது காரியத்தை ஹெவச கர்ம தன் வசம் இல்லாமல் காரியத்தை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ காத்தால இப்போ லெக்சர் கொடுக்கறதுக்காக கிளம்பி வந்துருந்துருக்கேன் நான். இன்றைக்கி என்ன பேசுகிறான்னு யோசிச்சுனே வரேன், யோசிச்சுனே போகிறேன், எங்கேயோ போயிட்டேன், ஆரேபுரம் தாண்டி போயாச்சு, ஆறு பி புறமே போயாச்சு, அங்கெங்கேயோ போய் திடீர்னு பார்க்குறேன் எங்கடா வந்திருக்கோன்னு பார்த்தா வேற எங்கேயோ இருக்கேன் நான். அப்போ எனக்கே தெரியாமல் அவ்வளோ தான் வண்டி ஓட்டின்னு இருக்கேன் நான். அப்போ அவ நம்ம பண்ணுற காரியம் அப்படி தான் இருக்குது, நம்ம வருஷத்தில் நம்ம காரியம் பண்ணல, அங்கே போய் பார்த்தா வேற ஏதோ ஏரியாவில் இருக்குது, அவ்வளோ வண்டி வச்சுட்டு வந்து இந்த அம்மா வந்து நிற்கிறேன். சர்வஹா பிரகிருதி ஜெயிர் குணைகி, எல்லாமே என்னன்னு கேட்டேன்னா இந்த பிரகிருத்தினால் உண்டானக்கூடிய குணங்கள். அப்போ பாடிக்கே ஒரு தானே ஆக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இந்த மோடில் இருக்குது, டிஃபால்ட் மோடில் பாடி ஏங்கின்னு தான் இருக்குது, அதுக்கு சக்தி இருக்குது, அது நம்ம விட்டுறக்கூடாது. அப்படி வச்சு நம்ம தான் அதை எடுத்து கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னார். கர்மேந்திரன் சரி ஓகே, நான் ஒருத்தர் சொன்னால் கர்மேந்திரங்களாம் அடக்கிடுறேன் நான், இது கண்ணை திறந்தால் தானே பிரச்சனை, நான் கண்ணை மூடிடுறேன், கண்ணை கட்டிடுறேன் அப்படின்னா அப்படி கர்மேந்திரியான சமயமே ஐயா ஆசை மனசாஸ்மரன்னுன்னார். கண்ணை கட்டிண்டா கூட மனசு எங்கே இருக்கு, ஏற்கனவே பார்த்ததே நினச்சிட்டு இருக்கு, அப்பயும் பிரயோஜனம் இல்லை. யார் அவன் மித்யாச்சாரக, மித்யாச்சாரகன்னா ஹிப்போக்ரைட்னு அர்த்தம், ஹிப்போக்ரைட். சரி, ஆனால் அதற்கு பதிலாக எஸ்து இந்திரியாணி மனசா நியமிய ஆரம்பத்தை, இந்திரியங்கள்லாம் ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணி அவன் ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு தான் என்ன ஆறுது, சக விசிஷ்யதே, அவன் தான் அவன் தான் ஸ்ரேஷ்டன் அப்படின்னு சொல்லி ஏழாவது பத்தியத்தை முடித்தார். எட்டாவது பத்தியம் பார்க்க போகிறோம். நியதம் குரு கர்மத்வம் கர்மஜாயோஹ்ய கர்மணஹ ஷரீர யாத்ராபிச்சதே ந பிரசித்தேத கர்மணஹ. நியதம் குரு கர்ம, நியத்தமாக இருக்கக்கூடிய கர்மாவை செய் அப்படின்னார். அப்போ நியத்தம் என்ன பார்க்கணும், நியத்தம்னா வியாப்தம், கீழே வியாக்கியானத்தில் பிரகிருதி சம்சிருஷ்டேனகி வியாப்தம் கர்ம, வியாப்தம் பேஜ் 123 சார், வேறு புக்கா சரி, எட்டாவது ஸ்லோகம் சரியா. பிரகிருதி சம்சிருஷ்டேனகி வியாப்தம் கர்ம, அதாவது ஒன்று புரிஞ்சுக்கணும், வர்ணாசிரம தர்மம் தான் பேசிஸ் கீதை முழுக்க. இன்னைக்கு எல்லாம் அனர்த்தமாக அப்படின்ட்டு இருக்கா, வர்ணாசிரம தர்மம்லாம் தேவையில்லை, அதெல்லாம் விட்டுட்டு கீதையை ப்ராக்டிஸ் பண்ணாலும் பண்ணவே முடியாது, ஏன்னா கீதையில் சொல்லப்பட்ட சில அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சுட்டு தான் மேலே கீதை போகிறது. அதில் ஒன்று வந்து வர்ணாசிரம தர்மம், நம்மளாக முடிவு பண்ணிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன் சூஸ் பண்ண முடியாது. அப்போ நியத்தம்னானது வியாப்தம், வியாப்தனானது பிரகிருதி சம்சிருஷ்டேனகி வியாப்தம் கர்ம, இந்த ஜென்மாவில் என்ன சரீரம் கிடச்சிருக்கோ அதில் என்ன குணங்கள் ஓங்கியிருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி கர்மா நடத்தும். ஏன் அவன் இதில் க்ஷத்ரியனாக இருக்கான், அப்போ க்ஷத்ரியன் யுத்தம் பண்ணுறது கர்மா, எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து அன்வைக்கணும், இல்லாட்டி ஏன் சொல்கிறான்னு புரியாது. ஏன் அவனை கர்மா பண்ணு கர்மா பண்ணு சொல்கிறார், நான் யுத்தத்துக்கு வந்து இருந்துட்டுருக்கான் அவன் ரெடியாக, அங்கே யுத்தம் பண்ணி ஆகணும், அதனால் சொல்கிறார். பிரகிருதி சம்சிஷ்டத்துவம் அனாதி வாசனையா, சரி எப்படி ஏற்பட்டது இப்போ, ஏன் அந்த ஜென்மாவில் இந்த பிறவியில் இருக்கேன் அப்படின்னா அனாதி வாசனையா, அதை முதல்ல வி ஹவ் டு கம் டு டேர்ம்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது ரொம்ப முக்கியம். வென் வி கம் டு டேர்ம்ஸ் வித் அவர் செல்ஸ் வச்சுங்களேன், பாதி துக்கம் போயிடும். நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னா பூர்வ ஜென்ம பழத்தினால தான் நம்ம இப்படி இருக்கோம். ஃபஸ்ட்டு அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இனிமேல் வர திஸ் மொமெண்ட் இஸ் இன்னவிட்டபிள், ஒரு ஸ்கூல் ஆஃப் யோகாவில் திஸ் மொமெண்ட் இஸ் இன்னவிட்டபிள் பட் நாட் த நெக்ஸ்ட். இந்த க்ஷணம் எப்படி இருக்குன்னா பூர்வ ஜென்ம கர்மா, அடுத்த க்ஷணம் இஸ் இன் மை ஹேண்ட்ஸ். அப்போ இது வரைக்கும் எப்படி இருக்கும்னா இது வந்து பாஸ்ட் வாசனைகள், கர்மனன்ன வாசனைகள்னால எனக்கு இந்த பிறப்பு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துட்டு இருக்கேன், பட் திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி மை டெஸ்டினி, அது தெளிவாக இருக்கணும். அந்த ஒரு எண்ணம் வந்துருத்தினாலே நமக்கு துக்கமானது பாதி மேலே குறைஞ்சு போய்டுறது. அனாதி வாசனையா சரியா, நியதத்வேன சுசுகத்வாத்து அசம்பாவித பிரமாதத்வாச்ச கர்மனா. நியத்தத்து வேணும்னா அப்படி கரஸ்பாண்டிங் டு தி குணாஸ் அண்ட் த வே ஷரீரா இஸ் மேட், அதுக்கு ஏற்ற மாதிரி கர்மா பண்ண வச்சுக்கோங்கோ, அது எப்படி இருக்கு சுஷகத்வாத், அது ஈஸியாக இருக்கு. இப்போது நீங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்கள் பீப்புளை, ஜென்ரலாக லோகத்தை பாருங்கோ, அதாவது அப்சர்வேஷனில் தான் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். லோகத்தை பார்த்தோம்னா சில பேருக்கு சில காரியம் இயல்பாக வருது, சில பேருக்கு சில காரியம் இயல்பாக வருது, சில பேருக்கு சில காரியம் இயல்பாக வரல. அப்போ வராதவா போய் அதை எடுத்துகிட்டு பண்ண வச்சுக்கோங்க, விபரீதமாக இருக்குது. ரோட்டில் பாருங்கோ யாரும் எப்படி வண்டி ஓட்டுறான்ட்டு, சில பேர்
அவ அந்த பசங்க சின்னதுலேருந்தே அப்படியே அப்படியே இயல்பாக வருது. அந்த வண்டி ஓட்டுற விதத்தை பார்த்தா அவளுக்கு அப்படி தான் ஓட்ட வருது அந்த பசங்களுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து கீதையினுடைய ப்ரூஃப். குணம்தான் ஒருத்தரை நடத்துறதுன்றதுக்கு நம்மளே பார்க்கலாம். அந்த ரஜோகுணமானது அவள் அதிகமாக இருக்கிறனால்தான் அப்படி வண்டியை ஓட்டுறான். தமாத்தூன் இருப்பான் பார்த்தேன்னா அவன் வண்டி எடுத்து ஓட்டுறத பார்த்து வச்சுக்கோ அப்படி அவ்வளோ. ஏன்னா அந்த குணம் அங்கே ஆப்ரேட் பண்ணுறது. இப்போ நம்ம அந்த பசங்க பொதுவாக அப்படி ஓட்டாது பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் பயந்து தான் ஓட்டும். அப்படிதான் ஓட்டுறோம் நினைச்சுட்டு இருக்கோம், தெரியல என்ன போனதான் தெரியும். அப்போ அந்த குணம் அப்படி இருக்கு, அந்த குணம் தான் அங்கே ஆப்ரேட் பண்ணுறது. அப்போ அந்தந்த குணத்தை அந்த குணத்தை கண்ட்ரோல் பண்ணணுன்னா அந்த குணத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒர்க் கொடுத்துட்டே இருந்தால் முடியும். அப்போ தான் அது அடங்குறது. அப்போ தான் அதனால தான் அந்த மாதிரிலாம் இருக்குது. சாஸ்திரமானது அந்தந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த காரியங்களை வந்து விதிச்சிருக்கு. ஒருத்தனுக்கு புத்தி விகாசத்தில் ஒருத்தனுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குன்னா அப்போ அதில் தான் அவனுடைய கர்மா வந்து இருக்குது. சிந்தனம் பண்ணுறது போகிறது வருதுன்னு இருக்குது. ஒருத்தருக்கு ஃபிசிக்கலாக தான் அவனுடைய இது இருக்குன்னா அப்போ அங்கே ஒர்க்கில் தான் என்கேஜ் பண்ணணும். மாற்றி என்கேஜ் பண்ண வச்சுக்கோ முடியாது, ஒர்க் அவுட் ஆகாது. கர்மையேவ குரு அப்படின்ட்டார். இல்லாட்டி நமக்கு அதான் அசம்பாவித பிரமாதத்தை பார்த்தோன்னா நமக்கு சரியாக வராதவன் எடுத்துட்டோம்னா அங்கே தெர் இஸ் லாட் ஆஃப் ஸ்கோப் டு மேக் மிஸ்டேக்ஸ். அப்போ கர்மையேவ குருன்ட்டார். ஏன் அகர்மனஹா? அகர்மனஹா அந்த இடத்துல ஞான நிஷ்டான்னு அர்த்தம். அக்கரமனகனா சும்மா இருக்கிறது அர்த்தம் இல்லை, தப்பாக புரிஞ்சக்கூடாது. ஞான நிஷ்டையில் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஞான நிஷ்டாயாக அப்படி கர்ம ஏவ ஜியாயா. ஞான நிஷ்டையை காட்டிலும் கர்மாதான் ஜியாய. ஜியாயனா சிரேஷ்டா இத்தியர்த்தா. நைஷ்கர்மியம் புருஷோஷதேன்னு சொன்னார் முன்னாடியே. இது பிரக்ரமாத்து அகர்ம சப்தேன ஞான நிஷ்டா ஏவ உச்சதே. அகர்மனா ஞான நிஷ்டா. ஞான நிஷ்டாதிகாரிணா அப்படி அனபியஸ்த பூர்வத்தையாகி அநியதத்வேன துஷகத்வாத்து சப்பிரமாதத்வாச்ச ஞானிஷ்டாயாக கர்மநிஷ்டா ஏவ ஜாயசி. சரி, ஒருவேளை ஞான நிஷ்டைக்கு அதிகாரிகளாக இருக்கா வச்சுக்கோ. ஏன்னா அதிகாரினா ஆரம்பித்து பண்ணணும், அதில் எக்ஸ்பர்டைஸ் பண்ணணும். அது அதிகாரியாக இருந்தால் கூட அனபியஸ்த பூர்வத்தையாகி அபியாசம் போகணும். ஞான நிஷ்டைக்கு நிறைய அபியாசம். ஏன்னா ஒரு காரியத்தை பண்ணுறதுல நமக்கு அபியாசத்தை ஈஸியாக டெவலப் பண்ணலாம், ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு அபியாசம் வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒன் டே ஃபோனே தொடக்கூடாது, இருக்க முடியுமா பாருங்க? ஃபோன் பேசியிருந்தேன்னா முடியும், யார் யாரும் ஞாபகம் வரும், அவளுக்கு பண்ணி அவளுக்கு பண்ணி பண்ணிட்டுருக்கலாம். ஆனால் ஒரு நாள் ஃபோனை தொடாமல் இருக்கணும்னா முடியாது. ஏன்னா அதுக்கு தான் நிறைய அபியாசம் போகணும். அப்போ ஞான நிஷ்டைனா அப்போ ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுன்னு ஞான நிஷ்டை வரப்போகிறது இப்போ. ஏன்னா முழுக்க யோகத்தில் போகணும். அப்படி வரைச்சு ஆத்மனா ஈ அணியதத்துவேன துஷ்சகத்வாத் கஷ்டமாக இருக்கிறதுனால சப்ரமாதத்வாச்ச கண்ட்ரோல் ஆகாமல் போய் உட்காந்து வச்சுக்கோ, தள்ளி விட்டுடும் கீழே. அப்படி இருக்கிறதுனால ஞான நிஷ்டாயாக கர்ம நிஷ்டாயே ஜாயசி. கர்மாவை பண்ணிட்டு இருக்கிறதுலையே வந்து நமக்கு ஸ்ரேயசுங்க. கர்மணி கிரியமானேச்ச ஆத்ம யாத்தாத்ம ஞானேன ஆத்மன அக்கர்த்திருவத்வ அனுசந்தானம் அனந்தரம் ஏவ பக்ஷதே. பேர் சொல்ல போகிறார், முன்னாடி இண்டிகேட் பண்ணிருக்கார். அப்படி கர்மயோகம்னா அப்போ ஞானம் வேண்டாமல் அர்த்தம் இல்லை. கர்மயோகத்திலையும் ஆத்ம ஞானமானது வேணும், ஸ்வரூப ஞானமானது வேணும். அதனால்தான் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆத்மாவோட ஜீவாத்ம ஸ்வரூபம் என்னன்னு கேட்டால் எம்பெருமானுக்கு சேஷனாக இருக்கிறதுன்னு போடும். சாஸ்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா அணுத்வே சதி சேத்தனத்துவம் போகிறது. அணுவாக இருந்துட்டு சைத்தன்யம் இருந்தால் அது ஜீவன் இருக்குது. ஆனால் சம்பிரதாய பிரகாரம் பார்த்தீங்கன்னா சேஷனாக இருக்கிறது தான் ஸ்வரூபமே, சேஷபூதனாக இருக்கிறது தான் வந்து ஸ்வரூபமே. எம்பெருமானுக்கு தாசன் அதுதான் ஸ்வரூபம். அப்போ அந்த ஸ்வரூப ஞானம் ஏற்பட்டு வச்சுக்கோ, அப்போ தான் கர்மயோகத்தை பிரவர்த்திக்க முடியும். இல்லாட்டி போய் இந்த கைங்கரியம் பண்ணு இந்த கைங்கரியம் பண்ணுன்னா அப்போ திருப்பி குழப்பம் வந்துட்டே இருக்கும், ஏன் இதை பண்ணணும் ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு. அப்போ அந்த கர்மாவை பண்ணுறேன் இப்படிலாம் வேவரிங் வரும். எந்த கர்மாவாக பண்ணாலும் கைங்கரியம் தான்ற எண்ணம் வேணும் முதல்ல. நம்ம வந்து கிங்கரஹா கிங்கரஹா கிங்கரஹானா கிங் கரோமி கிம் கரோமி, என்ன பண்ணட்டும் என்ன பண்ணட்டும்னு கேட்டுன்னு இருக்கிறதா கிங்கரஹான்னு பேர். என்ன பண்ணட்டும் சொல்லணும் அப்படி கேட்டு அது மாதிரி, அதுதான் சொரூபமாக இருக்கும். அப்படி இருக்கணும். அப்போ ஆத்மா அகர்த்திருத்துவ அனுசந்தானம் இது ரொம்ப முக்கியம். நான் வந்து சில பேருக்கு உண்டு, அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா மனுஷனாக பிறந்ததுக்கு அகங்காரம் இருந்தால் இருக்கும். எல்லாம் நான் தான் பண்ணிட்டுருக்கேன், அங்கே இதை பண்ணுறேன் இங்கே இதை பண்ணுறேன்னு சொல்லி நமக்கு வழக்கமாக இருக்குது. அப்போ நான் பண்ணுறேன்னு துவனிக்கிறது. கைங்கரியம் பண்ணால் கூட நாங்கள் தான் எல்லாத்துக்கும் சப்ளை, நாங்கள் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் தான் பண்ணுறோம், நான் தான் பண்ணுறேன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு கூடாது. அக்கர்த்திருத்துவ கர்த்திருத்துவ அக்கர்த்திருத்துவ அக்கர்த்திருத்துவ அனுசந்தானம்னா நான் பண்ணலை, பெருமாள் பண்ண வைக்கிறேன்.
ஆச்சாரியனுடைய கட்டளை, இப்படியே தான் சொல்லிக்கிறது, நானாக பண்ணலை. அப்போ அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆத்மனக அகர்த்திருத்துவ அனுசந்தானம் அனந்தரமே பக்ஷத்தை சொல்ல போகிறார். அப்போ கர்த்திருத்தத்தை எங்கே வைக்கிறதுனா, ஒன்று குணம் பண்ணிட்டு இல்லை பெருமாள் பண்ணான், பெருமாள் பண்ண சொன்னான்ற மாதிரி எங்கேயோ அந்த ஏஜென்சியை பிளேஸ் பண்ணும். இப்படி சொல்ல போகிறார். அத்த ஆத்மஜானசி அப்பி கர்மயோக அந்தர்கதத்வாத்து சைவ ஜாயா நித்தியத்த. ஆனால் ஞானயோக அம்சமானது கர்மயோகத்தில் இருக்குது, ஏன்னா ஆத்ம ஞானம் அதுலேயும் தேவையாக இருக்குது, அதனால் வந்து அதுவே சிறந்ததுன்னார். கர்மணக ஞான நிஷ்டாயாக ஜாயஸ்வ வச்சனம் ஞான நிஷ்டாயம் அதிகாரி சத்தியவ உபபத்தியதே. இப்போ கர்மயோகம் இருக்குது, ஞானயோகம் இருக்குது. ஞான யோகத்துக்கு ஒருத்தருக்கு அதிகாரமே இல்லை வச்சுக்கோங்கோ, அப்போ போய் வாக்கிட்ட கர்மா தான் பேசுன்னு சொல்கிறது பிரயோஜனம் இல்லை. யாருக்கு ஞான யோகத்துக்கு அதிகாரம் இருக்கோ அப்போ கம்பேரபிளி சொல்கிறது. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் அதிகாரமே இல்லை வச்சுக்கோங்களேன், அப்போ அதை போய் அவர்கிட்ட இது அதை விட இது காட்டில் பேசுன்னு சொல்ல அவசியம் இல்லை, கர்மா தான் நீ பண்ணணும் சொல்லி முடிச்சிடலாம். அதனால் சொல்கிறார், ஞானிஷ்டாயாக ஜாயஸ்வ வச்சனம் ஞானிஷ்டாயம் அதிகாரே சதி ஏ உபபத்தியதே. எதி சர்வம் கர்ம பரித்தியஜ கேவலம் ஞானிஷ்டாயம் அதிகரோஷி தருகி அப்படின்னு. சரி, எல்லா கர்மாவை விட்டுட்டு ஞான நிஷ்டைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால், மேலே ஸ்லோகத்தில் கர்மஜ்யாயோ ஹியக்கர்மனகன்னு சொன்னார் இல்லையா. கர்மமானது அகர்மனக ஞானத்தை காட்டிலும் சிறந்ததுன்னார். அப்புறம் ஷரீர யாத்ராபி ச தே, அதை இங்கே விவரிக்க போகிறார். ஞான நிஷ்டாயம் அதிகரோஷி தருகி அகர்மனக தே, ஞான நிஷ்டையாக இருக்கக்கூடிய உனக்கு ஞானிஷ்ட உபகாரீனி ஷரீர யாத்ரா அப்படி நசேத்ஸ்யதி. ஷரீரமானது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும், அதான் இப்போ பார்த்தோம். ஷரீரம் ஆத்தியம் குழு தர்ம சாதனம். அப்போ ஞானிஷ்டில் இருக்கா இருந்தால் கூட அப்போ சரீரத்தை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஒன்றும் கிடையாது, முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஒன்றும் கிடையாது, ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எதோ சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ எதை சாப்பிட்றது, இப்போது எந்த கர்மாவும் பண்ணல, எப்படி சாப்பிட்றது இப்போது, அதெல்லாம் சொல்ல போகிறார். சரீரத்தை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா, அதுக்காக நீ கர்மா பண்ணி தான் ஆகணும். அப்படி கம்ப்ளீட் ஆப்சன்ஸ் ஆஃப் கர்மான்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதுக்கு எப்போ முடியும் அப்படின்னா, ஃபுல்லி அப்சர்வ் இன்சைட். சில பேர்லாம் 10 நாள் 15 நாள்லாம் அப்படியே உள்ளுக்குள்ளே தியானத்தில் யோகத்தில் இருக்கா பாருங்க, அது எல்லாருக்கும் சித்திக்காது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக யூ ஷுட் பி ஏபிள் டு ஸ்லிப் இன் டு த ஃபேஸ். நானாக கொண்டு அதில் போகிறேன்னு பண்ண முடியாது, அதான் தாற்பயம் நீங்கள் சரியா. யாவத் சாதன சமாப்தி ஷரீர தாரணம் ந ச அவசியம் காரியம். சாதன சமாப்தி, சாதன சமாப்தினா அந்த மீன்ஸ் முடிகிற வரைக்கும் சரீரமானது தேவை, அதனால் அவசியம் காரியம். நியாய அர்ஜித தனேன மகாயஜ்ஞாதிகம் கிருத்வா தத் சிஷ்டாசனேன ஏவ சரீரதாரணம் காரியம். சரி, இப்போ எப்படி, அப்போ எப்படி உடம்பை காப்பாற்றுறது, இப்போ உடம்பை காப்பாற்றியானோ, உடம்பை காப்பாற்றியான், உடம்பை காப்பாற்றினாதான் கர்மாவோ ஞானமோ ரெண்டுமே பண்ண முடியும். கர்மயோகம் பண்ணாலாவது, கர்மயோகம் பண்ண பண்ண எதையோ பிரசாதம் கிடையாது சாப்பிட்டுருக்கலாம். ஞான யோகம் நினைச்சு ஒன்றுமே காரியமே இல்லை, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு கேட்டால், அப்போ சொல்கிற நியாய அர்ஜித தனேன. இந்த காலத்துக்கு இதாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம அர்ஜனம் பண்ணுற தனம் இருக்குது, நியாய ரூபமாக நியாயமான வழியில் வந்ததாக இருக்கணும், நியாயமான வழியில் வந்ததாக இருக்கணும். நான் கம்பெனி தான் ஒர்க் பண்ணுறேன்னா, கம்பெனி முதல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுங்க முதல்ல. இப்போ பாருங்கள், பிஎன்பியோ இந்த பேங்க் போட்டிருக்கான், ஃபுல்லாக ஃப்ராடு. அதில் ஒர்க் பண்ணலாம், நான் வந்து பங்கு அது தெரியோ தெரியும், தெரிஞ்சோ தெரியாமல் லாங் சைடில் இருந்துருக்கோம் இப்போ. அப்போ நியாய அர்ஜித தனேன மகாயஜ்ஞாதிகம் கிருத்துவா தத் சிஷ்டாசனேன சிஷ்ட சிஷ்ட சிஷ்டனா ரிமைனிங் அர்த்தம் பேலன்ஸ் தத் சிஷ்ட அசனேன ஏவ சரீரதாரணம் காரியம். யாகம் பண்ணி அந்த யாகத்தில் என்ன மீறுறதோ, போட்ட இது இருக்கு இல்லையா ஹவிஸில் என்ன மீறுறதோ அது சாப்பிடணும், அதுதான் வந்து சரீரதாரணம் பண்ணுன்னு. அதனால தான் இந்த காலத்தில் என்ன பண்ணிட்டேன்னா, ஆகம பிரகாரம் நமக்கு பகவதாராதனம் திருவாராதனம் வச்சு, அந்த திருவாராதனத்தில் பெருமாளுக்கு என்ன அம்சேவை பண்ணுறோமோ அது வந்து எஃப்ஒய்ஐ தான், என்ன சொல்கிறப்ப நினைக்கிறேன், எஃப்ஒய்ஏ கிடையாது. எஃப்ஒய்ஏன்னு வச்சோம் வச்சுக்கோங்க, அப்புறமா எதுவும் திரும்பி வராது நமக்கு. அதனால தான் பெருமாளுக்கு நிவேதனம் கேட்டால் எஃப்ஒய்ஐ. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி, அவ்வளோதான் கடாட்சிக்கா பார்த்துட்டு வா, கண்டரில் பண்ணதில் தான் பார்த்துட்டு கொடுத்துட்டு வர்றவர் ஏன்னு போட்டால் அப்படி ஒன்றும் கிடைக்காது. அதனால் அப்படி நிவேதனம் பண்ணிட்டு அவர் பார்த்ததே நம்ம பிரசாதம், அதை சாப்பிட்டு தான் நம்ம தேகத்தை வளரும். அப்போ திருவாராதனம் பண்ணாத அன்னத்தை சாப்பிடவே கூடாது, அதுவே ஒரு திருட்டுன்னு சொல்லப்படுறாரு பின்னாடி. பகவானுக்கு படைக்காத உணவை நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அதுவே திருட்டு. அதனால் ஆதர திருவாராதனம் நடக்கணும், லகுவாக ஏதோ இந்த காலத்துக்கு என்ன முடியுமோ
அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ எத்தையோ ஒன்று அந்த மணியை அடித்து எதையோ ஒன்று பண்ணி அவரை குளிப்பாட்டி தொலைச்சி விட்டு ஏதோ சந்தனத்தை பூசி அப்புறமா அதை காமிச்சிட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஆஹார சுத்தவு சப்தசுத்தி சப்தசுத்தவு த்ருபாஸ்பதினு சாந்தோக பேசுறதுல இருக்கு. ஏன்னா ஆஹார சுத்தவு சுத்தமான ஆகாரம் சாப்பிட்றதுனால்தான் சப்தசுத்தி சத்துவம்னா மைண்ட் மனசானது சுத்தமாகும். சுத்தமான ஆகாரம் எப்படி கிடைக்கும்னா பெருமாளுக்கு பண்ணால் சுத்தமாகவே ஆறுது. பெருமாளுக்கு பண்ணாமல் நம்ம சாப்பிட நினச்சோம்னா அது திருட்டு போஜனம் ஆகிடுறது. அப்போ ஆஹார சுத்தவு சத்வசுத்தி சத்வசுத்தவு த்ருவா ஸ்மிருதி மனசானது தூய்மை ஆக ஆக தான் தாரணை தியானம் இதுக்கெல்லாம் போக முடியும். மனசு வந்து அதான் பிராணாயாமத்தை யோக சாஸ்திரத்தில் பிராணாயாமத்தை கொண்டாடுற பிராணாயாமம் எவ்வளோ பண்ணுறோமோ அது அப்படியே நெருப்பு மாதிரி பொசுக்கிறது மனசில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் பொசுக்கிறது பிராணாயாமம். கரெக்டா? அப்போ பிராணாயாமம் பண்ணி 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 அழுக்கெல்லாம் போக போக தான் அடுத்து தாரண தியானம்லாம் போக முடியும். அதுக்காக தான் பிராணாயாமம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் யோகா. ஆசனம்ன்றது ஒன்று தான் சொல்லிருக்காரு, ஆசனத்தை விவரிக்கலை. ஆனால் பிராணாயாமானது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிராணாயாமம் சித்திச்சதுனால தான் மேற்கொண்டு தியான இத்தியாதி எல்லாம் பலிக்க போகிறது. ஆம் அடுத்தடுத்துக்கு வருது. அதனால இத்தியாதி ஸ்ருதேஹே புஞ்சதே தே துவகம் பாப்பாகான்னு சொல்லப்படுறாரு. அடுத்த 14 ஸ்லோகத்திலேயே புஞ்சதே தே து அகம் பாபத்தை உண்கிறான்னு அர்த்தமாக இருக்குது. யாரு இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது தானே சாப்பிட்டான்னா இந்த காலத்தை எடுத்துக்கிறதா இருந்தால் ஆராதனம் பண்ணாமல் திருவாராதனம் பண்ணாமல் சாப்பிட்டா பாபத்தை சாப்பிட்ற மாதிரி யாரு. அத ஞானிஷ்டஸ்ய அபி கர்ம அகுர்வதா தேக யாத்திரா ந சேத்ஸதி. ஞானிஷ்டனாக இருந்தால் கூட கர்மாவை பண்ணாட்டி தேக யாத்திரானது நடக்காதுன்றார். எத ஞானிஷ்டஸ்ய அபி திரியமான சரீரஸ்ய யாவத் சாதன சமாப்தி மகாயஜ்ஞாதி நித்திய நைமித்திகம் கர்ம அவசியம் காரியம். ஞானிஷ்டனாக இருந்தால் கூட யாவத் சாதன சமாப்தி முடிகிற வரைக்கும் யஜ்யங்கள்லாம் பண்ணி நித்திய நைமித்திகா கர்மா பண்ணணும்ட்டார். எதச்ச கர்மயோகி அப்படி ஆத்மன அகர்த்திருவ பாவனையா ஆத்ம யாத்தாத்ம அனுசந்தானம் அந்தர்பூதம். கர்மயோகத்திலேயே ஆத்மாவனுடைய ஞானமானதும் இருக்குது, கர்த்திருவ தியாகமும் அதுலேயே இருக்குது. அதனால் அப்படின்னுட்டார். எதச்ச பிரகிருதி சம்சிருஷ்டஸ்ய கர்மயோக சுஷகா. சொன்னதனுடைய சம்மரி, பிரகிருதி சம்சிருஷ்டஸ்ய நமக்கு பிரகிருதி சம்பந்தம் இருக்கிறதுனால தான் தேகம் இருக்குது. அப்போ அந்த தேகத்தினுடைய குணங்கள் பிறப்பு உண்டான விஷயங்களை அனுசரித்து கர்மா பண்ணச்சு ஈஸியாக இருக்குது. அப்புறமாதச்ச எந்த விதமான குழப்பமோ இல்லை தவறோ ஏற்படாது. அத ஞானிஷ்ட யோகியஸ்ய அப்படி ஞான யோகாத்து கர்மயோகோ ஜாயான். ஞானத்துக்கு ஒருத்தருக்கு எலிஜிபிலிட்டி இருந்தாலும் கர்மயோகா பண்ணுறது தான் பெட்டர்னர். தஸ்மாத்வம் கர்மயோகம் ஏவ குரு இத்தபிப்பிராய. லாங் அண்ட் ஷார்ட் ஆஃப் இட்னு கேட்டால் அதனால் நீ கர்மயோகம் தான் பண்ணணும் அப்படின்னர். ஏவம் தருகி திரவியார்ஜனாதேகே கர்மண அகங்கார மமகாராதி சர்வேந்திரிய வியாக்குலதா கர்ப்பத்வேன அஸ்ய புருஷஸ்ய கர்ம வாசனையா பந்தனம் பவிஷ்யதி இது அத்ராஹ. அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ கர்மயோகம் பண்ண என்ன அர்த்தம்? திரவியம் இல்லாமல் கர்மயோகம் பண்ண முடியாது. இப்போ திருவாராதனை பண்ணணும்னா என்ன பண்ணது? திருவாரங்களுக்கு ஏதோ ஒன்று அரிசியோ பண்ணணுமா இல்லையா? காய்கறி இல்லை இப்போ இதெல்லாம் அங்கேருந்து கிடைக்கும் கேட்டால் சம்பாதிச்சதுன்னு ஆகணும். அப்போ சம்பாதிக்கிறதுன்னு சொன்னால் நான் சம்பாதிச்சேன் அப்படின்ற என்ன மந்ததுன்னு ஆறுது. அப்போ நான் சம்பாதிச்சேன் என்னுடைய இதுன்னு ரெண்டு வருதா இல்லையா? அப்போ தவிர்க்க முடியாமல் இருக்குமே கர்மயோகம் பண்ணுறவங்க கேட்டால். அப்போ சொல்கிறதுக்கு யஜ்ஞார்த்தாத் கர்மனோன் எத்ர லோகோயம் கர்ம பந்தனா ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாச்சர. இப்போ அகங்கார மமக்காராதிகள் வந்தால் கர்ம பந்தனமும் கூட வந்துன்னு இருக்கு. நான் எனது அதான் ஆழ்வார் சொல்கிறார், நீர் நுமதென்றவை வேறு முதல் மாய்த்து. நம்ம ஆழ்வார் சொல்லிச்சு நீர் நுமதுன்றார். நான் எனது கூட சொல்லலை, சொன்னால் அவருக்கு அந்த இஷ்டம் இல்லை. நீர் நுமது என்றுவே வெறுமுதல் மயத்திருந்தார். நினைக்காதீங்க, நான் நினைக்காதீங்க, என்னது நினைக்காதீங்க, முதல்ல அது விடுங்கோ அப்படிங்கிறார். அப்போ இந்த சங்கா வரலாம். கர்மயோகம் பண்ணுறவாளுக்கு அகங்கார மமக்காரங்கள்லாம் அவர்ச்சி நீயம். அப்படி வந்தால் திருப்பி கர்ம பந்தத்துக்கு ஏற்றுவா இருக்குன்னு கேட்டால் கிடையாது. யஜ்ஞார்த்தாத் கர்மனா அந்நத்திர யஜ்ஞத்துக்கு உண்டான என்ன திரவிய ரஜனம் இருக்கோ இல்லையா, அதை தவிர லோகத்தில் சுவார்த்தத்துக்கு பண்ணக்கூடிய இடத்துல தான் கர்ம பந்தனமானது ஏற்படும். யஜ்ஞத்துக்கு உண்டான மெடிகல்ஸ் அர்ஜனம் பண்ணச்சு அந்த பந்தமானது வராது அப்படின்ட்டு. ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. அதனால எல்லாமே என்னது, யாகத்துக்காக பண்ணு, யஜ்ஞத்துக்காக பண்ணு, கர்ம யோகத்துக்காக பண்ணு. பண்ணினா உனக்கு அசோசியேஷன் வராதுன்ட்டார். அசோசியேஷன் வரலாம் கர்ம பந்தமும் ஏற்படாதுன்ட்டார். யஜ்ஞாதி சாஸ்திரீய கர்மசேஷ பூதாது திரவியார்ஜனாதேகே கர்மண அந்யத்ர.
யஜ்ஞாதி சாஸ்திரிய கர்ம. யஜ்ஞம்னா யஜ்ஞா எக்ஸெட்ரா, சாஸ்திரத்தை சொல்லப்பட்ட கர்மாக்கள். அப்போ நமக்கு திருவாராதனை பண்ணுறோம் வச்சுக்கோ. அதனால தான் அந்த காலத்தில் ஆச்சாரியெல்லாம் வழிகாட்டியிருக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சவருத்தி பண்ணியிருக்காவா, அதில் கூட இவ்வளோ வைராக்கியம் பாருங்க. பெருமாள் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாரு, எவ்வளோ வேணுமோ யாகத்துக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கலாம்னு சொல்கிறார். ஆனால் அவளுக்கு அவ்வளோ வைராக்கியம், அன்னைக்கு என்ன வேணுமோ அதுதான் போய் கலெக்ட் பண்ணுறேன். இல்லையா நாளைக்கு திருவாரூர் கொண்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாமே, ஆனால் அது கூட அவளுக்கு இல்லை, நாளைக்கு பெருமாள் கொடுப்பான். இன்னைக்கு என்ன தேவையோ அதை போய் நான் கலெக்ட் பண்ணுறேன். அப்போ சின்ன பாத்திரம் எடுத்துட்டப்போ பூர்த்தி எடுத்துனா ஆத்திரம் வந்துடும், அவ்வளோதான். இன்னைக்கு எடுத்து முடிஞ்சு போயிடுச்சு, அது முதலாமோ ரெண்டாவதாமோ மூணாவதாமோ என்னவோ. அப்போது யஜ்ஞாதி சாஸ்திரிய கர்மசேஷ பூதாத்து திரவியார்ஜனேதே திரவியார்ஜனாதேகே கர்மண அந்நியத்திர ஆத்மீய பிரயோஜன சேஷபூதே கர்மணி. ஆத்மீய பிரயோஜனை, நான் சாப்பிட்றதுக்காக இல்லை என்னோட குடும்பம் சாப்பிட்றதுக்காக ஏதோ ஒரு சொந்த இதை போட்டுன்ட்டு வந்தால் கிரியமானே அயம் லோகா கர்மபந்தனா பவதி. அப்படிப்பட்ட கர்மால தான் கர்மபந்தம் வந்து ஏற்படும். அத்தம் யஜ்ஞாத்யர்த்தம் திரவியார்ஜனாதிக்கம் கர்ம சமாச்சர. அதனால் நீ என்ன பண்ண கேட்டால், யஜ்ஞத்துக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான திரவிய அர்ஜனத்தில் ஈடுபடு. தத்ர ஆத்ம பிரயோஜன சாதனத்தையா யஹ சங்க தஸ்மாத் சங்காத்து முக்தஹ சன் சமாச்சர. அதனால் உனக்காக தேட போகிற பந்தமானது அதில் ஏற்படாது. அதனால் தான் முன்னாடியே சொன்னேன், பெருமாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு சில நேரத்தில் பயக்கி வச்சுருக்கா, இன்றைக்கி தலிகை பண்ணலாம் அப்படின்னு கேட்க மாட்டேன். பெருமாளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த மாதிரி பாவமே அந்த மாதிரி அதை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்ணும் அர்த்தமாக இருக்கும். ஏவம் முக்த சங்கேன யஜ்ஞாத்யர்த்ததையா கர்மணி கிரியமானே யஜ்ஞாதிபிஹி கர்மபிஹி ஆராதிதா பரமபுருஷ அஸ்ய அநாதிகால பிரவிருத்த கர்மவாசனாம் சமுச்சித்திய அவ்யாக்குல ஆத்மாவலோகனம் ததாதி இத்தியர்த்தம். முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறார் எம்பெருமான், ததாதி ததாத்தினா கொடுக்கிறார். யாரு? பரமபுருஷா. என்ன கொடுக்கிறார்? அவ்யாக்குல ஆத்ம அவலோகனம். அவ்யாக்குல, வியாக்குலம்னா கவலையில் டிஸ்டர்பன்ஸ் இத்தியாதிகள், அவ்வியாக்குலம்னா ஃபோக்கஸ்டான ஆத்மாவலோகனத்தை கொடுக்கிறார். அப்போ நமக்கு பகவான் தான் கொடுக்கணும் மோட்சத்தை கொடுக்கறது இல்லைதுன்னு கேட்டால், பக்தி யோகமோ பிரபத்தியோ மோட்சத்தை கொடுக்க போகிறது இல்லை. பக்தி யோகத்தினாலேயோ பிரபத்தினாலேயோ திருப்தி அடைந்த பெருமான் அவனுடைய கருணை, சரி ஓகே இவன் இதை பண்ணியிருக்கான் இதனால் இவனுக்கு கொடுக்கலாம்னு கடைசியாக கையெழுத்து போட வேண்டியது பெருமாள் தான். நம்ம பண்ண பக்தி யோகம் பிரபத்தியெல்லாம் வந்து ஒரு சப்சிடரி ஒரு மீன்ஸ் தான், பிரின்சிபல் மீன்ஸ்னே கேட்டீங்கன்னா எம்பெருமானுடைய கிருபை தான். பட் அந்த கிருபையை சம்பாதிச்சுக்கணும். இப்போ கிருபை தான் எல்லாருக்கும் எல்லாருமே தான் இருக்குன்னு கேட்டால், நம்ம அந்த கிருபையை சம்பாதிச்சுக்கணுன்றது தேசிகனுடைய திருவுள்ளம். அப்போது ஆராதிதா பரமபுருஷ கர்மபிஹி ஆராதிதா, எப்படிப்பட்ட கர்மா? யஜ்ஞாதிபிஹி. அது எப்படி? முக்தசங்கேன, எப்படி? ஒவ்வொன்றா பின்னாடி கேட்டுட்டே வரணும். அசோசியேஷன் இல்லாமல் என்னது நான் எனதுன்ற அகங்காரத்தை மமக்காரம்லாம் விட்டுட்டு யஜ்ஞம் பண்ணுறதுக்காக பெருமானோட ஆராதனத்துக்காக பண்ணக்கூடிய கர்மாவை பண்ணி அந்த கர்மானால் ப்ளீஸ் ஆன எம்பெருமான் என்ன பண்ணணும்னு கேட்டால், நமக்கு அநாதிகால பிரவிருத்த கர்ம வாசனாம் சமுச்சித்திய, இந்த கர்ம வாசனைகள்லாம் போக்கி. ஏன்னா நமக்கு ஏன் இப்போ ஆத்மாவலோகனம் ஏற்படலைன்னு சொன்னால், அவ்வளவு மலங்கள் உள்ளே இருக்குது மனசில், அதெல்லாம் என்ன பண்ணுறது தடுத்துன்னு இருக்கு, அதை போக்கணும். அதை அவனே போக்குறான் சமுச்சித்திய ததாத்தின்னு அர்த்தம். இதையே மிச்ச சாஸ்திரம்னு சொல்கிறது, யோக சாஸ்திரம்னு சொல்கிறது, ஈஸ்வர பிரதானத்துவான்னு சொன்னால் கூட இந்த மாதிரி விஷதமாக சொல்லலை. அதனால தான் அதை கண்டனம் பண்ணுறான். அதாவது யோகமானது ரொம்ப முக்கியம். திருப்தி ஏன் சொல்லணும்னா, இது யோகா சென்டர்னால மட்டும் இல்லை, நம்ம புரிஞ்சுக்கணும் யோகாவை. நியாயமோ சாங்கியமோ மீமாவோ எதுவாக இருந்தாலும் யோகா தான் மீன்ஸ், மிச்சம் தியரி தான் மீன்ஸ். அதாவது ப்ராக்டிஸ்ன்னு வந்துட்டாலே யோகா இடம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருக்குமே யோகா தேவை. ஞானம் வந்துடுதுன்னா ஞானத்தை மனசில் வச்சுட்டே காரியத்தை பண்ணணும், காரியத்தை பண்ணுறதுனா அது யோகா தான். அப்போ வெறும் அஷ்டாங்க யோகா பண்ணுறேன் அப்படின்னா அதனால எல்லோரும் விழுந்துடுறேன். வெறும் அஷ்டாங்க யோகான்றது ட்ரையாக பண்ண முடியாது, ஞான யோகத்துக்கு சமானம் உட்காந்து எங்கேயே பண்ணணும், பண்ண முடியுமா? அந்த யோகா பண்ணுறதுக்கு சரீரம் வேணும், சரீரத்தை வந்து சாப்பிடணும். அல்ல, வெறும் அஷ்டாங்க யோகான்றது நீங்கள் அதாவது அந்த கான்டெக்ஸ்டில் கான்டெக்ட்லேயும் சிலதை எடுத்து வெளில எடுத்த மாதிரி ஆடுறது. அப்போ அஷ்டாங்க யோகத்தை எதுக்குள்ளேயோ வச்சுட்டு அந்தர்பாவம் பண்ணுறது காரியத்தை பண்ணணும், அதை மட்டும் பண்ண பண்ண முடியாது. அதுதான் அங்கே தாத்பரியமாக இருக்கு. எல்லா கர்மத்துக்கும் சாப்பாடு மட்டும் யஜ்ஞாதி அப்படின்றது தான்,
ஆதிபதத்தினால எக்ஸெட்ரா. அதாவது சாப்பாடுனா எதுக்கு சாப்பாடுனா, சாப்பிட்றதே அந்த காலத்தில் இது வந்து இந்த கான்டெக்ஸ்டே வந்து ரொம்ப 9 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யஜ்யாதிகள் பண்ணி தான் வந்து சாப்பிடணுமே. அதில் பஞ்சமகா யஜ்யம்லாம் இருக்கு. யஜ்யம்னா வெறும் சாக்ரிஃபைஸ் மட்டும் அர்த்தம் இல்லை, இங்கே யாக யஜ்யம் அர்த்தம் இல்லை. சின்ன சின்ன அக்னி காரியங்கள்லாம் இருக்குது தினப்படியே, அதெல்லாம் பண்ணிவிட்டு அதில் சிஷ்டமாக இருக்கிறத தான் சாப்பிட்டு ஜீவிக்கணும். இப்போ உங்கள் க்வெஸ்சன் என்ன? இது ஒரு ஒரு அர்த்தம் என்னன்னா, எல்லா காரியமும் யஜ்ய கர்மமாக தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி சொல்ல வரல இங்க. அதாவது யஜ்யம்ன்றது ஒரு இண்டிகேஷன் கர்மாக்கு. என்ன கர்மான்றது அவாவா வர்ணாசிரமத்தை பொறுத்து இருக்கு. இங்க வந்து அவர் என்ன பண்றாருன்னா, பொதுவா கர்மான்னு சொல்லிட்டு போறாரு. அந்த கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எங்க எக்ஸாக்டா மேட்ரிக்ஸ்ல போய் நம்ம தெரியணும். இப்ப பிராமணனா பிறந்தான்னா, பிராமணன்ல பிரம்மச்சாரியா, கிரகஸ்தனா, வானப்பஸ்தனா, சன்னியாசியான்றதை பொறுத்து தான் என்னோட கர்மா அமையும், நித்திய கர்மா. சரியா? இவ்வளோ இருக்கு இல்லையா? ஆனால் இங்கே வரைச்சு வெறும் என்ன பண்ணிட்டார், யஜ்யம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இட்ஸ் ரெப்ரஸன்டேஷன் அந்த இடத்துல. இப்போ எனக்கு இப்போ நான் கிரகஸ்தனாக்கனு வச்சுக்கோ, இப்போ கிரகஸ்தனாக்கச்சு இப்போ சந்தியாவந்தனாதிகளாக இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த சந்தியாவந்தனத்தில் வரக்கூடியதான் அந்த பிராணாயாம ஆச்சரணம் இதெல்லாம். அப்போ அந்த கர்மாவை பண்ணுறதுக்கு இவைகள்லாம் என்ன இருக்கு, சப்சிடரியாக இருக்குது. அதை விட்டுட்டு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, அஷ்டாங்க யோகம் தனியாக எடுத்து நான் வெறும் பிராணாயாமம் பண்ணுறேன், அது வந்து அது வந்து அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் ஆகிடும். இப்போ இந்த யோகாவை யோகாவோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறதுக்காக வந்தேன். யோகாவே பார்த்தீங்கன்னா இன்பில்ட் இன் டு சம் ப்ராக்டிஸ். அப்போ யூ கான் டேக் தட் மெக்கானிசம் சிம்பிளி அவுட் அண்ட் சே திஸ் இஸ் வாட் யூ ஹேவ் டு டூ. அதுக்காக சொல்ல வந்தேன். நீங்கள் கேட்டதுக்கு என்ன பதில் கேட்டீங்கன்னா, யஜ்யம்ன்றது ஒரு ரெப்ரஸன்டேஷன். யஜ்ஞாதின்னு போட்டதுனால எந்தெந்த கர்மா விதிச்சிருக்கோ அந்தந்த கர்மாவை பண்ணிச்சு பகவானுக்கு அர்ப்பணமாக பண்ணணும்னு பார்க்கணும், வாட் எவர் பி தி கர்மா. பட் இந்த காலத்தில் நம்ம நம்ம பண்ணுறதுலாம் கர்மா இல்லை, அது நம்மளாக இந்த காலத்தில் கட்டாயத்துக்காக சில எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து இங்கே சொன்ன கர்மயோகம் கிடையாது. கர்மயோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேதோக்தமாக அந்தந்த வர்ணாசிரமத்துக்கு என்ன டியூட்டியோ அந்த டியூட்டி தான். அதுதான் கீதையில் சொல்லப்பட்டது. சரியா? இன்றைக்கி இருக்கிற ப்ரொஃபஷன்லாம் கர்மயோகம் இல்லை, அது வந்து டியூ டு தி சேஞ்ச் இன் வாட் எவர் கண்டிஷன்ஸ். அது வேற பகவானுக்காக பண்றது மட்டும் இல்ல, நமக்கு விதிக்கப்பட்டது. அது நம்ம இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வி ஹவ் கம் ஃபார் அவே ஃப்ரம் வேதிக் வே ஆஃப் லைஃப். இதெல்லாம் வந்து இதோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேதிக் வே ஆஃப் லைஃப் தான். வேதிக் வே ஆஃப் லைஃப்ல ஒரு நம்ம தான் நம்ம சொல்ல முடியும், அடுத்ததாக சொல்ல முடியாது. இப்போ ஒரு பிராமண குடும்பத்தில் குழந்தை பிறந்ததுன்னா, ஆண் குழந்தையாக இருந்தால் அதுக்குண்டான சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி அந்த 7 வயசில் உபநயனம் பண்ணி வேதாத்தியனத்துக்கு அமைச்சிடுவாள். அதுதான் அந்த பிரம்மச்சரியர்கள் முதல் கர்மம். வேதாத்தியனத்துக்கு போய் வேதாத்தியனம் பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சமாவர்த்தனம் பண்ணி அவனுக்கு கிரகஸ்தாசிரமத்தில் இன்ட்ரடக்ஷன், பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி அப்போத்துலேருந்து அவனுக்குன்னு இண்டிவிஜுவலாக அக்னி எல்லாம் பிரித்து அவன் திருப்பி ஆரம்பிக்கிறது. அப்போதான் அவனுக்கு அந்த கர்மா அவனுக்கு உண்டான கர்மா பண்ணுறதுக்கு யோகியதை. அது வரைக்கும் சந்தியாவந்தனம் பண்ணிட்டுப்பா, மத்தியானம் பண்ணுவான், அபிசந்தானம் பண்ணிட்டோமா, இது பண்ணிட்டுமா வச்சுருக்கோம், சமிதாதானம்லாம் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அதுக்கப்புறமா கிரகஸ்தனாக அவனுக்கு நிறைய கர்மா வருது, விதிக்கப்படுறது. அதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு மேலே யஜனம் யாஜனம்னா 6 கர்மா சொல்லப்பட்டிருக்கு, தானம் அதெல்லாம் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு லைஃப்பை லீட் பண்ணணும். அஸ்வமேத யஜ்யம்லாம் கூட வெறும் மந்திர ரூபமாக பண்ணலாம்லாம் கூட இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிசிக்கலா இல்லாம மென்டலா பண்றதுலாம் கூட ஆகும்போது எவ்ரிதிங் இஸ் சாக்ரிஃபைஸ். பின்னாடி எல்லாம் வரப்போறது ஓகேவா? சரி, லைவ்லிஹுட் கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் எல்லாம் கொடுத்துருவாங்க பை வே ஆஃப் கிராண்ட்டு. இருக்கிற இடமும் ஷேர் ஆஃப் ஃபுட்டும் வந்துடும். அதை தவிர அவனுக்கு வேண்டியது தானம் இத்தியாதிகள்லாம் வந்துடும். பேசிக் இது பேசிக் இட்ஸ் வில் பி கவர்ட்.
நிர்பந்தம் இல்லாம இருந்திருக்கணும், இருந்திருக்கணும், இருந்திருக்கணும். அப்படியே ராஜ்யசபையில சில பேர் வித்யோகத்துல போயிருக்கா, ஆனா போனாலும் அவளோட கர்மாவை விட்டுட்டு போற மாதிரி இருக்காது, எல்லாமே அதுக்கு வசதியோட தான் இருக்கும். அவள் கர்மாவை பண்ணிட்டு, ஏன்னா ராஜ்யசபையில ஒரு புரோஹித்தர் போனோம் இல்லாட்டி ஒரு ஒரு மந்திரி போனோம் இதெல்லாம் வரைச்சு அந்தந்த காரியத்தை நிர்வாகம் பண்ணணுமே. அப்ப ஏன்னா இவன் நம்மள மாதிரி இந்த காலத்துல உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு போறது இல்லை, அந்த காலத்துல அதுக்கு ஏத்த மாதிரி அனுகூலமா அவளுக்கு இது இருக்கும். அதனால்தான் இந்த காலத்துல அதை பிளேஸ் பண்றது கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம பொருத்த முடியல, நம்ம நம்மளே நம்மளோட கன்வீனியன்ஸுக்காக நிறைய ப்ரொஃபஷன் எடுத்துட்டோம். அப்போ அதை நான் கர்மியாகவும் பண்ணேன்னா ஆஃபீஸ் போகிறதுலாம் கர்மியாகவும் பண்ணவே முடியாது, எப்படி பண்ண முடியும்? அங்கே போய் ப்ராஃபிட்டுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இல்லையா, அது சரியாக வராது. அங்கே அப்படி இருந்தாலும் அதையும் எக்கிய அதாவது பண்ணிக்கணும் இல்லையா. இப்போ நான் தூங்கணும்னாக்க நான் ஏன் தூங்கணும் சொல்லுங்க, ஏன் தூங்கணும்? பகவான் கொடுத்துருக்காரு அந்த இந்த உடம்ப, அதை சரியா வச்சுக்கிட்டு ஒரு கரெக்டா தூங்கணும். இன்னைக்கு சம்பிரதாயத்துல எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆன்மீகம் இருக்கு, முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கணும்ன்றதுக்காக அந்த எங்கெல்லாம் போய் திருவாராதத்துக்குள்ளே எல்லா எங்கேயும் வந்துடுது, அதை பண்ணால் போகணும்னு இன்னைக்கு மறுபடியும் பண்ணி கொடுத்துருக்கா. அப்போ அதை தெரிஞ்சுட்டு அது பிரகாரம் இருந்தோம், சரி அது பிரகாரம் தான் இருக்கோமே கேட்டால் ஆனால் அது பிரகாரமாக நீங்கள் இருக்க முடியறது இல்லை. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன காரியம் பண்ணுறோமோ அதில் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அப்படி இருக்க வேண்டியது தான். தூங்குறது இருந்தது அது ஒரு யோகம், அவ்வளோதான். தூங்குறதுன்றது யோகம் ஆக்சுவலாக, தூங்குறதுன்றது பிரம்மா பரமாத்மாவோட நமக்கு ஒரு யூனியன் ஏற்பட போகிறது தூக்கத்தில். அதில் தூக்கமும் ஒரு யோகம் பேர், அதுக்கு தூங்க போகிறதுன்னு சொல்ல மாட்டார், அது யோகத்தில் இருக்கிறது. அந்த மாதிரி தான் வந்திருக்கா தேசிகன்லாம், நம்ம தூங்குற மாதிரி தூங்குறது இல்லை, அது ஒரு யோகம். சரி, ஓகே. யஜ்ஞ சிஷ்டியனையே சர்வ புருஷார்த்த சாதன நிஷ்டானாம் நிஷ்டானாம் சரீரதாரண கர்த்தவியதாத்து கர்த்தவியதாம் அயஜ்ஞ சிஷ்டியான சரீரதாரணம் குருபதாம் தோஷம் ச ஆக. சரி, அப்போ என்ன ஆகும்? இப்போ இந்த மாதிரி யஜ்ஞத்துக்கு அந்தர்பூதமாக இல்லாமல் யஜ்ஞசிஷ்டமாக இல்லாததை சாப்பிட்டுண்டு தனக்காகவே இருந்துட்டு, ஏன்னா இருக்கிறதா எனக்காக எல்லாம் எண்ணம் இருக்கா இல்லையா, அப்படி போகி சாப்பிட்றதுன்றது பார்த்தீங்கன்னா இன்னொன்று, அதுவும் ஒரு இண்டிகேஷன் தான். போகத்தில் நிறைய விதமான போகங்கள் இருக்குது, போகம்ன்றது வெறும் சாப்பிட்றது மட்டும் இல்லை, அதுவும் வந்து ஒரு ரெஃபரன்ஸ். அவ்வளோதான். அப்படி இருந்தால் என்னன்னு கேட்டால் அதோட தோஷத்தை சொல்ல போகிறார். சஹயஜா பிரஜா சுஷ்பா புரோவாச்ச பிரஜாபதி அனேன கசபிஷ்யத்வம் ஏஷவோ இஷ்ட காமதுக் ஏஷவோ ஸ்விஷ்ட காமதுக். இப்போ சஹயஜாக பிரஜாக சிருஷ்டுவா, முதல்ல பிரஜைகள்லாம் சிருஷ்டி பண்ணப்பவே அவளுடைய கர்மாவும் சிருஷ்டி பண்ணியாச்சு. என்ன பண்ணணும்னு சிருஷ்டி பண்ண உடனேவே வாட் இஸ் த மீன்ஸ் டு அட்டைன் தி தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதுதான் வந்து லீகலி அலௌடு பெர்மிட்டட் எண்ட்ஸ் ஆஃப் லைஃப், தர்ம அர்த்த காம மோக்ஷ. அப்போ தர்ம அர்த்த காம மோக்ஷத்தை எப்படி அடையலான்னு கேட்டால் சஹயஜா எப்படி, வாட் ஆர் த வேரியஸ் மோட்ஸ் டு அட்டைன் தம்க்காக தான் இது, அதாவது ரூல் புக் மாதிரி ஹவு டு லீவ்ன்ற மாதிரி அதையும் படைச்சு விடுற. அனேன பிரசவிஷத்வம், பிரசவிஷத்வம்னா யூ ஹேவ் டு ப்ராஸ்பர் வித் திஸ்னு அர்த்தமாக இருக்குது, இதை கொண்டு தான் நீ உன்னுடைய இதை அடையணும், லீகல் மீன்ஸ் இதுதான் சொல்லிட்டு. இவங்க தான் என்னது இஷ்ட காமதுக், காமதேனு காமதேனு அர்த்தம்னா வேண்டி வேண்டிய விருப்பப்பட்டவைகள்லாம் கொடுக்கக்கூடியதான் காமதேனுக்கு பெயர். அப்போ எதுனா அந்த யஜ்யம் தான் கொடுக்கும் சரியா அப்படின்ட்டு. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம் இத்தியாதி ஸ்ருதேஹே நிருபாதிக பிரஜாபதி சப்தா சர்வேஸ்வரம் விஸ்வசிருஷ்டாரம் விஸ்வாத்மானம் பராயணம் நாராயணம் ஆக. பிரஜாபதி யாருன்னு கேட்டால் அங்கே நாராயணன் அப்படின்னு சொன்னார். புறா சர்க்ககாலே ச பகவான் பிரஜாபதி அநாதிகால பிரவிற்த்த அச்சித் சம்சர்க்க விவசாக உபசம்ஹிருத நாம ரூப விபாகாக ஸ்வஸ்மின் பிரலீனாக சகல புருஷார்த்த புருஷார்த்த அனர்காக சேத்தன இத்தர கல்பாக பிரஜாக சமீட்சிய. இதான் அந்த தயாசேத்திர ஸ்லோகத்தில் தேசிகன் அற்புதமாக சாதிச்சிருக்கார். அச்சித் அபிசிஷ்டான் ஜந்தூன் அவலோக்கிய, பழைய காலத்தில் என்ன ஆகிடுது கேட்டீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி நமக்கு அச்சேத சம்பந்தம் கிடையாது, இப்போ நமக்கு அச்சேத சம்பந்தத்தோடு நம்ம இருக்கோம், சரீரம்ன்றது அச்சேதனம் தான், ஆனால் எனக்கு இதோட சம்பந்தம், உங்களுக்கு உங்களுக்கு சரீரத்தோட சம்பந்தம்,
இப்போ இதோட இருக்கிறனால எனக்கு ஒரு பேர் ஃபார்ம் எல்லாம் இருக்கு இல்லையா. ஆனால் பிரளயத்தில் என்னாகும் கேட்டால் இதெல்லாம் டிஸ்இன்டகிரேட் ஆகி எங்கேயோ இடத்துல போய் ஒட்டின்னு இருப்போம் அச்சேதனத்தோட. ஏன்னா இன்னும் முக்தி ஏற்படலை. அதனால் ஏதோ ஒரு அச்சேதனத்தோட எல்லாம் ஒட்டிண்டு இது சேதனமா அச்சேதனமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அச்சித் அவிசிஷ்டான் அச்சித்தை காட்டிலும் இது வேறன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாம் ஒட்டின்னு இருப்பான் ஜந்துக்கள்லாம். அதை பார்த்த பெருமாளோட தயாதேவிக்கு ஒரு ஜாத நிர்வேதம், ஐயோ இதெல்லாம் அப்படி இருக்கு. அப்போ சிருஷ்டியை பண்ணி ஒரு சரீரத்தோட சேர்த்து இதுதான் வழி அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் எல்லாமே இருக்கு சம்பிரதாய பிரகாரம். அதுதான் இங்கே சொல்கிறார், சர்க்ககாலேச பகவான் பிரஜாபதி அநாதிகால பிரவிற்த்த அச்சித் சம்சர்க்க விவசாக. அநாதிகாலமாக இருக்கக்கூடிய அந்த சம்சர்க்கம் இருக்கு இல்லையா, அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அதனால் உபசம்ஹிருத்த நாமரூப விபாகாக. நாமரூபம்லாம் போயிடுத்து, இப்போ ஒரு ஃபார்ம் ஒரு நேம் இதெல்லாம் இல்லை ஜீவாத்மாவுக்கு. அப்போ இப்போ இருக்குது நமக்கு ஏன்னு கேட்டால் நமக்கு தனியாக பாடி இருக்குது, ஒரு யூனிட் இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் பழைய காலத்தில் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்வஸ்மின் பலீனாக சகல புருஷார்த்த அனர்காக. புருஷார்த்தம்னா தர்ம தர்ம அர்த்த கம மோக்ஷ. எந்த புருஷார்த்தத்துக்கும் அனர்கம் அனர்கம்னா எலிஜிபிலிட்டியே இல்லை இப்போ, ஏன்னா சரீரமே இல்லை. அப்படி சேத்தன இத்தர கல்பாகனா அச்சேத்தனமாக இருக்கக்கூடிய பிரஜாகா சமீட்சிய, அந்த பிரஜைகள்லாம் பார்த்துட்டு ஜீவாத்மாக்களை பார்த்துட்டு பரமகாருணிக்க தது ஜீவ விஷயா ஸ்வ ஆராதன பூத யஜ்ஞ நிர்விருத்தையே யஜ்ஞி சக தாகா சிருஷ்டுவா ஏன் வாச்ச. என்ன பண்ணார் அப்போ அவள்லாம் சரீரத்தை கொடுத்து, சரீரத்தை கொடுத்தா மட்டும் போகாது, ஒரு டிபார்ட்மெண்ட்னு ஆரம்பிக்கிறான் வச்சுக்கோ, அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணும்னு மேனுவல் தரணும் அவளுக்கு. உங்கள் டிபார்ட்மெண்ட்டோட வேலை இதுதான் இல்லையா, ஒரு கம்பெனி எடுத்துனா தான் ஈஸியாக புரியும். இன்னைக்கு ஒரு கம்பெனியில் புதுசாக டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் வரல, அதுக்கு உண்டான இது என்ன, அந்த டிபார்ட்மெண்ட் ஹஸ் ஃபங்க்ஷன் இன் லைன் வித் தி எக்ஸிஸ்டிங் ஆர்கனைசேஷன். தானாக பண்ண முடியாது, ஃபண்ட்ஸ் எல்லாம் மிஸ் ஆப்ரேட் பண்ண முடியாது. இன்றைக்கி நமக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்ன கிடையாதுன்னா இந்த சரீரத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணு தெரியல. எல்லாருமே கவர்மெண்ட் எம்ப்ளாய் மாதிரி இருக்கோம். இப்போ நம்ம அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம், நம்மளும் அப்படி தான் இருக்கோம். இதை மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மீன்ஸை பெருமாளுக்காக இருக்கின்ற நமக்கு எண்ணம் போய் நமக்காக இருக்க நம்ம விஆர் லிவிங் கவர்சன்ஸ். கவர்மெண்ட் ஆஃபீஸ் தானே பண்ணுறான், எதுக்கு ஒர்க் பண்ண கேட்டால் அவன் வந்து கவர்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணல, அவனுக்காக தான் வராமல் போகிறான். அதுதான் நம்மளும் இருந்துருக்கோம். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸ்வ ஆராதன பூத யஜ்ய நிர்விருத்தையே, தனக்கு ஆராதனமாக இருக்கக்கூடிய யஜ்யங்களை பண்ணுறதுக்கு யஜ்ஞி சக தாகா சிருஷ்டுவா, கூடவே ஜீவாத்மாக்கள் சரீரம் கொடுத்து இதை தான் நீங்கள் பண்ணணும். எதுக்கு, தர்ம அர்த்த காம மோட்சத்தை அடையிறதுக்கு அப்படின்னு வாச்ச. அனேன யஜ்ஞேன வசபீஷத்வம்னு கேட்டால் இப்படிப்பட்ட இந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும், அதனால தான் யூ ஹவ் டு அட்டைன் யுவர் வாட் எவர் யூ டிசைர். ஆத்மனஹா விருத்திம் குருத்வம், உங்களுடைய ஸ்ரேயஸை நீங்கள் அடைய வேண்டும். ஏஷ வஹ யஜ்ஞஹ பரமபுருஷார்த்த லக்ஷண மோக்ஷாக்கிய காமஸ்ய தது அனுகுணானாம் ச காமானாம் பிரபூரயிதா பவது. இப்படி இந்த யஜ்யங்களானது உங்களுடைய வாட் எவர் டிசைர் அதை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் அவைகளுக்கு இருக்கட்டும் அப்படின்னார். கதம் அப்படின்னு கேட்டால் தேவா அன்பாவயதா நேன எங்கே இருக்கு சக யஜ்யாகான்னு ஒரு பாடம் இருக்குது, சக யஜ்யி பாடம் இருக்குது, சக யஜ்யி தான் சரி. உத்தம சுவாமி இதுக்கு உத்தம சுவாமி புஸ்தகமா உத்தம சுவாமி ஆ உத்தமோடு தான் இதுவாதீங்க. சக யஜ்யி தான் சரியான பாடம்னு ஞாபகம், அடுத்த கிளாஸ் வேலை பண்ணுறேன்னா சக யஜ்யாகான்னு கிடையாது வச்சுக்கோங்க. சக யஜ்யினா யஜ்யங்களோடு கூட, அது டெக்னிக்கல் இது. சக யஜ்யாகனா அதுக்கும் அதை அர்த்தத்தை கொண்டு வரலாம், ஆனால் சக யஜ்ஞின்னு சரியான பாடம் சக யஜ்ஞி. நெக்ஸ்ட் கிளாஸ் எவ்வளோ சொல்கிறேன் உங்களுக்கு. தேவான் பாவயதா நேன தே தேவா பாவயந்து வக பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரமவா அப்சத. இப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் சிருஷ்டியை பண்ணி முந்தின ஜென்மங்களில் அவாவா பண்ண புண்ணிய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவாவால் சரீரம். அப்போ சில பேர் இந்திரனாராம், சில பேர் பிரம்மா வரான், சில பேர் அப்படி யாரா இல்லையா. அப்போ தேவதைகள் ஆகி அந்தந்த தேவதைகளுக்கு சில பவர்ஸ் கொடுக்குறார். அவளை என்ன பண்ணுறா, சிலதான் கொடுக்கறதுக்கு அவளுக்கு பவர்ஸ் கொடுக்குறாருனோ. அப்போ அந்த தேவத்தை எப்போ அந்த பலனை கொடுக்கும், நமக்கு நம்ம அந்த தேவத்தை ஆராதனை பண்ண தான் கொடுக்கும். அப்போ அந்த தேவத்தைக்கு உண்டான யஜ்யதா இருந்ததுன்னா அதை அந்த தேவத்தையை ஆராதனை பண்ண அந்த தேவத்தையோட அந்த பலனை கொடுக்க போகிறது.
இப்ப தேவதைக்கு பலனாக கொடுத்தா தேவதை என்ன பண்ண போறது, அந்த இதை கொடுக்கறது ஆராதனை பண்ணா அதை கொண்டு திருப்பியும் அவளை ப்ரொபிஷியேட் பண்ணும். இப்படியும் சைக்கிள் போறது, நீ அவளை கவனிக்கிற, அவ உன்னை கவனிப்பா, திருப்பியும் கவனிக்கணும், இப்படியும் போறது. பரஸ்பரம் பாவயந்தா, நம்ம அவளுக்கு எங்கேயத்தை ஒழுங்கா பண்ணோம்னா அவ மழை கொடுக்க போற. மழை வந்தா விளைச்சல், திருப்பி விளைச்சல் வச்சு என்ன பண்ணணும், செயினை பிரேக் பண்ணி சொல்ற, செயினை பிரேக் பண்ணக்கூடாது. சரி வந்த வரைக்கும் போறோம், இனிமேல் நமக்கு கனெக்ஷன் இல்லை, நானே வந்து சாடுறேன் சொல்லக்கூடாது. திருப்பி வந்ததையே வச்சு அவளை திருப்பி இது பண்ணணும். இது நார்மல் பூர்வ மீமாம்சை. ஆனால் இங்கே வேதாந்தத்தில் என்ன கேட்டீங்கன்னா, அந்த தேவதைகளுக்கு அந்தரியாமியாக பகவானே இருந்துட்டுருக்கான், ஆனால் அவளுக்கு அந்த ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கான். அப்போ இந்த பண்ணச்சே எத்யபி இதில் கொடுக்க போகிற அந்த ஹவிசானது பெருமாளுக்கு தான் போகிறது, இருந்தாலும் பேருக்கு அவள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. அதான் தேவான் பாவேதா அனேன தே தேவாக பாவயந்து பகா பகான யுஷ்மான், உங்களை அவர்கள் பாவிக்கட்டும். பரஸ்பரம் பாவயந்தா ஸ்ரேயம் பரம் அவாப்சத்தை. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் மனுஷாலான பண்ண யஜ்யம் பண்ணி தேவதைகள் ஆராதனை பண்ணுற, தேவதைகள் திருப்பி யஜ்யம் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை அவளுக்கு கொடுக்குற அப்படிங்கிற அனேன தேவதாராதன பூத்தேன தேவான் மத் சரீர பூதான். இது சம்பிரதாயம். தேவர்கள்லாம் யார், என்னுடைய சரீரத்தை என்னுடைய சரீரமாக இருப்பவர்கள் தான். அதாவது விசுத்தாத்வைத்தத்துக்கும் அத்வைத்தத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, எதையும் விடாமையே வேதாந்த வாக்கியங்களுக்கு பூர்த்தியாக ரிகன்சைல் பண்ணலான்றது விசுத்தாத்வைத்தம். அத்வைதத்தில் அப்படி பண்ண முடியாது, சில விஷயங்களை விட்டாதான் அவா பட்சம் பிரகாரம் வேதாந்த வாக்கியங்களுக்கு ரிகன்சைல் பண்ண முடியும். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், எதையுமே விட வேண்டாம், எதையும் மாயை இல்லை, எதுவும் நம்ம எல்லாமே அக்செப்ட் பண்ணோம் ரியாலிட்டின்னு சொல்லிட்டு. எப்படி பண்ணலாம், அப்போ ஒற்றுமை எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால், இப்போ எப்படி நம்மளோட ஃபிசிக்கல் பாடியில் பார்க்கச்சு, இந்த ஆத்மா இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் இது ஒரே யூனிட்டு தான். ஸ்ரீராம்னு சொன்னால் தனியாக நான் வரப்போகிறதுல சரீரத்தை அனுப்பப்படும், ஒரு யூனிட்டாக வரப்போகிறது. இப்போ அது மாதிரி பிரம்மம் சொன்னால் ஒன்று தான், ஆனால் அந்த பிரம்மமானது விசிஷ்டமாகவே இருக்குது. எப்பயும் எதோட விசிஷ்டமாக இருக்குன்னு கேட்டால், ஜீவாத்மாக்களையும் அச்சித்தையும் சேர்ந்ததாகவே இருக்குது. என்ன ரிலேஷன்னு கேட்டால், ஷரீர ஆத்மபாவ சம்பந்தம். பரமாத்மாவானது ஆத்மாவாக இருந்துட்டு இருக்க மொத்த யூனிட்டுக்கும், அப்போ அந்த ஜீவாத்மாக்களோ அச்சித் வஸ்துக்களோ அதுக்கு சரீரமாக இருந்துருக்கு. சரீரம்னு நம்ம நினைக்கிற மாதிரி கைகாலுக்கு சரீரம் இல்லை, அதுக்கு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசமாக இருந்துருக்கு. அதான் சொல்கிறார் மத் சரீர பூதான். தேவர்கள்லாம் யார், மத் சரீர பூதான்னு சொல்கிறார். கிருஷ்ணனுடைய பகவானுடைய சரீரமாக இருக்கக்கூடியவர்கள், மத ஆத்மகான் என்னை ஆத்மாவாக உடையவர்கள், ஆராதையத அவர்களை ஆராதனை செய். அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்சன்னு சொல்ல போகிற ஒன்பதாம் அத்தியாயத்தில், நான் தான் மொத்த யஜ்ஞத்தினருக்கும் போக்தா, அதில் போடக்கூடிய எல்லாமே என்ன தான் சேர வரப்போகிறது, நான் தான் பிரபு லார்ட். யஜ்ஞேன ஆராதிதாக தே தேவாக மதாத்மகாக ஸ்வ ஆராதனாபேட்சிதன் ஸ்வ ஆராதனாபேட்சிதான் அபனாத்யைஹி யுஷ்மான் புஷ்ணந்து. அபானாத்யைஹி யுஷ்மான் புஷ்ணந்து. அவள் என்ன பண்ணுவா, நீங்கள் அவளுக்கு ஆஃபர் பண்ணுற ஆப்ரேஷன்ஸை வச்சுட்டு அவள் உங்களை திருப்பி போஷிப்பாள், சரியா? ஏவம் பரஸ்பரம் பாவயந்தா பரம் ஸ்ரேயோ மோக்ஷாக்கியம் அவாப்சத. இப்படி பன்னெண்டு இருக்கக்கூடிய பலன்களை அடைய வேண்டும்னு சொன்னார். ஆனால் மிச்ச மோக்ஷத்தை காட்டிலும் இருக்கக்கூடிய இத்தர பலன்களை கொடுக்கறதுக்கு அவளுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் மோக்ஷத்தை கொடுக்கறதுக்கு அவளுக்கு அருகதை இல்லை. அதனால்தான் மோக்ஷத்தை விரும்புகிறவா எம்பெருமானை மட்டும்தான் அடையணும், அவன் தான் அதுக்கு கொடுக்கறதுக்கு ஷான், சரியா? இஷ்டான் போகான் ஹிவோ தேவா தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாக தைர் தத்தான பிரதாயிபியோ யோ புங்கே ஸ்தேன ஏவசா. இதான் சொன்னார். இப்போ ஸ்தேனஹா ஸ்தேனஹா ஸ்தேனஹானா திருட திருட ஸ்தேனஹானா திருட. யார் திருட? தைஹி தத்தான் அப்பிரதாயைபியோ யோ புங்கே. தைஹி தைஹினா தேவர்களால், தேவர்களால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கோன்னோ திருப்பி அவளுக்கு படைக்காம அவளுக்கு கொடுக்காம யோ புங்கே. ஒரு தடவை எங்கே பண்ணா நல்ல விளைச்சல் போகிறோம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி வந்ததுலேருந்து அவளுக்கு எங்கேத்த பண்ணாம சாப்பிட ஆரம்பிச்சுட்டா வச்சுக்கோ அவன் திருடன், சரியா? ஏ இஷ்டான் போகான்ஹி வஹ தேவாக தாசியந்தே. அவ என்ன இஷ்டமோ அதை கொடுத்துட்டு இருக்க போறார். யஜ்ய பாவிதாக யஜ்யத்தினால பாவிக்கப்பட்ட அந்த தேவர்கள் என்னென்ன டிசைர் இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணுறார். அப்படி பண்ணிகிட்டே இருக்குச்சு, அது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்குது.
அப்போ யூ நாட் சப்போஸ் டு பிரேக் த சைக்கிள், இல்லாட்டி ஒரு தடவை வந்து இதை எடுத்துக்கொண்டு அப்ராபே பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். இதில் இந்த ஸ்தேனஹால எல்லா சாஸ்திரமும் சொல்கிறது, யோகசாஸ்திரம் கூட ஒரு யோக சூத்திரம் இருக்குது. எதெல்லாம் யமஹா, யம நியம, அஷ்டாங்கத்தில் முதல் அங்கமானது யமஹா, யமஹா நியமஹா. யமான்றது எக்ஸ்டர்னல், நியமகான்றது இன்டர்னல் இல்லையா. அப்போது அஹிம்சா, சத்திய, அஸ்தேய, பிரம்மச்சரிய, அபரிக்கிரகா, இந்த அஞ்சும் யமாக. ஃபஸ்ட்டு அஹிம்சா சத்தியத்தில் இருக்கிறது, அப்புறம் அஸ்தேய, அஸ்தேயம் தான் என்ன, அஸ்தேயம்னா என்ன, அஸ்தேயம் தான் திருடாமல் இருக்கிறது, அஸ்தேயம் தான் திருடாமல் இருக்கிறது. பிரம்மச்சரியம்னா, பிரம்மச்சரியத்தெல்லாம் இப்போது கோணாமல் அர்த்தம் பண்ணுற, பிரம்மச்சரியம்னா ஏன்னா ஃபாரினர்ஸ் கிளாஸுகள் கொண்டிருக்கு, அவளுக்கு எடுக்கிறதா தான் ஏதாவது சொல்ல முடியல, அதனால் அதை என்னமோ மாடிஃபை பண்ணி சொல்லிட்டு இருக்கேன் பிரம்மச்சரியம்னா. அப்புறம் அபரிக்கிரகா, பரிக்கிரகம்னா ஸ்வீகாரம் பண்ணுறது, அபரிக்கிரகம்னா எடுத்துக்காமல் இருக்கிறது, அதுக்கு அர்த்தமாக இருக்குது. ஆனால் என்ன வித்தியாசம் இப்போ, திருடுறதுக்கும் எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் கிடையாதுனா, ஷரீரஸ்தி மாத்திர வத்திரிக்த போக சாதனா ஸ்வீகாரா அஸ்வீகாரா. அதாவது பரிகிரகம் இல்லாமல் இருக்க முடியாது, நம்ம வந்து ஜீவனம் பண்ண வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று ஸ்வீகரிச்சிருந்தா ஆகணும். அது எப்போ, ஷரீரஸ்தி மாத்திர வத்திரிக்த, ஷரீரஸ்தி சரீரத்துக்கு என்ன மெயின்டெனன்ஸோ எவ்வளோ தேவையோ அதை விட அதிகமாக வாங்கினா அதுதான் பரிகிரகம். பட் யார் ஜீவன் எது, இப்போ நம்ம பார்த்தோம்னா சாதனம் சரீர மாத்தியம்களு தர்ம சாதனம் பார்த்தோம், அப்போ தர்ம சாதனமாக சரீரத்தை மெயின்டைன் பண்ணுமா இல்லையா, அதுக்கு என்ன தேவையோ அதை தானமாக வாங்கிட்டு ஜீவிக்கலாம். ஆனால் அதை தாண்டி சரீரஸ்தி மாத்திரம் வத்திரிக்த, அதை தாண்டி இன்னும் போகத்துக்காக வைக்கலாம்னு சொன்னால் அப்போ அதுதான் வந்து என்ன இருக்குதுன்னு கேட்டேன்னா பரிகிரகமாக இருக்குது. அப்போ அஞ்சு யமங்கள் சொல்கிறார், அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிகிரகம். அந்த அஸ்தேயம் தான் இந்த இடத்துல இப்போ ஸ்தைன்யம், ஸ்தேனஹா ஸ்தேனஹானா திருடன். எவன் திருடனாரான்னு கேட்டால், நம் யாகத்தை பண்ணி கிடைக்கப்பட்ட வஸ்துக்களை திருப்பி யாகத்துக்கு யஜ்யத்துக்கு யூஸ் பண்ணாமல் ஸ்வார்த்தத்துக்காக யூஸ் பண்ணவன். யஜ்ய பாவிதாக யஜ்யேன ஆராதிதாக மதாத்மகாக தேவாக, யஜ்ய பாவிதாக, யஜ்ய பாவிதான யஜ்யேன பாவிதாக, யஜ்யத்தினால பாவிக்கப்பட்ட இல்லையா தேவர்கள் இருக்காள், என்ன பண்ணுறாவா, இஷ்டான் போகான் பக தாசியந்தே, உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்குன்னா இந்த இடத்துல லோகத்தை பார்த்து இதை சொல்கிறார், பரமபுருஷார்த்த லட்சணம் மோக்ஷம் சாதயித்தான் ஏ இஷ்டாக போகாக தான் பூர்வ பூர்வ யஜ்ய பாவிதா தேவாக தாசியந்தே. இப்போ என்ன வேணுமோ அதுக்கு முன்னாடி பண்ணப்பட்ட யஜ்யங்களுடைய பலனாக கொடுக்குற, நம்ம என்ன பண்ணோம், உத்தரோத்தர ஆராதனை பேச்சுதான் சர்வான் போகான் பக தாசியந்தி இத்தியர்த்தக, பின்னாடி வரக்கூடிய யஜ்யத்தை பண்ணுறதுக்கு உண்டான வஸ்துக்களை அவர் கொடுத்துட்டுருக்கா. அதாவது ஆராதனை முதல்ல, பின்னாடி போகங்கள் கிடைக்கிறது, அந்த போகங்களை கொண்டு திருப்பியும் வரக்கூடிய யாகங்களை பண்ணணும் சரியா, அதாவது ஃப்யூச்சரில் வரக்கூடிய சாக்ரிஃபைஸுக்கு உண்டான வஸ்துக்களை அவர் கொடுக்குறார். இப்போ ஸ்வ ஆராதனார்த்ததையா தைஹி தத்தான் போகான் தேப்பிய அப்பிரதாய, பிரதாய பிரதாயனா கொடுத்துட்டு அப்பிரதாயனை கொடுக்காம, அப்படி கிடைக்கப்பட்ட அந்த விளைச்சல் இருக்கே விளைச்சல் புரியறதுக்காக சொல்கிறேன். அதாவது இது எல்லாமே வந்து சங்கேதம் தான், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் இங்கே எவ்வளோ தேவையோ. அப்படி ஒரு பண்ணதான் மழை பெஞ்சது, விளைச்சல் வந்தது, அப்போ விளைஞ்சதில் திருப்பியும் அதை யஜ்யத்துக்கு யூஸ் பண்ணாமல் என்ன பண்ணுறா, யோ புங்தே புங்தே புங்தேனா எவன் சாப்பிடுவானோ இல்லை அனுபவிப்பானோ சோர ஏவ சகா, அவன் திருடன். சௌரியம் ஹி, இப்போ சௌரியம்னா என்ன, டிபெண்ட் பண்ணுமா இல்லையா, என்ன இப்போ எது திருட்டு எது திருட்டு இல்லைன்னு சொல்லணும், என்ன ஜஸ்டிஃபை பண்ணலாம். கெட்டிக்காரா லோகத்தில் வக்கீல்கள் இருக்கா பாருங்க, ரொம்ப கெட்டிக்காரா, கேஸை உடைக்கிறதுக்கு அவளுக்கு தெரியும், ஏன்னா ரூல்ஸ் அவளுக்கு மேலே தெரியும், ரூல்ஸ் தெரியறதுனாலேயே இது வந்து ரூல் பிரகாரம் தான் இருக்குன்னு சொல்ற சாமர்த்தியம் அவளுக்கு இருக்குது. அப்போ கிளியர் டெஃபினேஷன் இருந்தால் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அப்போ பாஷ்யகர் எக்ஸ்பிளைன் பண்ணுற, சௌரியம் ஹி நாம திருட்டுனா என்னன்னா, அந்நதியே தத் பிரயோஜனாயேவ பரிக்ளப்தே வஸ்துனி, அந்நதியே அந்நதியேனா அடுத்த வாரோடது, மதியஹா மதியஹான என்னுடையது, துவதீயான உன்னுடையது, அஸ்மதீயான நம்முடையது,
அப்ப அந்நிய தீயேனா அடுத்த வாழ்றது. சரி, அடுத்த வாழ்றதுன்னா அவ யூஸ் பண்ணல, அதனால நான் கொண்டு வந்தேன்னு ஒருத்த சொல்லலாம். இப்போ அந்த சொல்றாங்க இங்கிலீஷ்ல ராப் தி ராப் பீட்டர் பே பால் அப்படிலாம் சொல்ற இல்லையா, அந்த இவன் அந்த ராபின்ஹுட் கதைகள்லாம் இருக்கு, இருக்கிறவங்கிட்ட இருந்து கொள்ளடிச்சு அவன் சும்மா வச்சுட்டு இருக்கான் அப்படிலாம் சொல்றாலும் இல்லையா, அதை ஜஸ்டிஃபை பண்ணாலும் இல்லையா. அப்ப பதம் போட்டர் தத் பிரயோஜனாய ஏவ பரிக்ளிப்தே, அவனுடையது அவனுடைய பிரயோஜனத்துக்காக வச்சுட்டு இருக்கான். சரியா, வஸ்துனி வஸ்துனா அந்த வஸ்துவில ஸ்வகீயதா புத்தி கத்வா தேன ஸ்வாத்ம போஷணம். ஸ்வகீயதா புத்தின்னா என்னுடையது அதுன்னு சொல்லி அதை கொண்டு ஒருத்தன் தன்னை போஷிப்பானே ஆனால் அதுதான் திருட்டு அப்படின்னார். உதாரணத்துக்கு சொல்ல வச்சுக்கோங்க, சிம்பிளா குத்தகைக்கு நிலத்தை விடுறா, குத்தகைக்கு நிலத்தை விட்டா நிலத்தை குத்தகைக்கு தான் எடுத்திருக்கா, அதுல என்ன அரேஞ்ச்மெண்ட்டோ அதுக்கு நான் கொடுத்துட்டு தான் பண்ணணும், அதை கொடுக்காம குத்தகைக்கு வாங்க நிலத்தை மொத்தத்தையும் அவளை அனுபவிச்சுட்டுதா, அது ஈஸியா புரியும், அது திருட்டு. அது மாதிரி பண்ணா திருட்டுன்னு. அத அஸ்திய ந பரமபுருஷார்த்த அனர்ஹதா மாத்திரம் அப்பித்து நிறைய காமித்துவம் பவிஷ்யதி இத்தபிப்பிராய. சரி பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் அதனால என்ன இப்போ அடுத்தது இப்போ புருஷார்த்தங்கள்லாம் கிடைக்காதவள தானே. இப்போ ஒருத்த சொல்லலாம், நான் அப்படி இருந்துட்டு போகிறேன், அப்படி இருக்கனால என்ன மிஞ்சு போகிறது, இப்போ பகவான் அடைய முடியாது இருக்கலாம், இல்லாட்டி மிச்ச புருஷார்த்தங்கள்லாம் கிடைக்காம போகலாம் அவ்வளோதானே அப்படின்னா, அப்படி கிடையாது. நிறைய காமித்துவம், நிறைய நிறையன்னு நிறைய இல்லை ஹெல்னு அர்த்தம், இல்லை நிறையனா நரகத்துக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு இருக்கு. அப்படி பயமுறுத்தினாலும் கேட்க மாட்டேன்றா, அதனால் அப்படி பயமுறுத்த வேண்டியிருக்கு. நிறைய காமித்துவம் பவிஷ்யதி, பரம புருஷார்த்தத்துக்கு போகிறதுக்கு இருக்கட்டும், அது போகிறவோ இல்லையா அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் நரகத்துக்கு போக வேண்டி வரும் இத்தபிப்பிராய என்று அபிப்பிராயம்னு சொன்னார். ஆனால் என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டால், யஜ்யாகாதிகள் பண்ணி வரக்கூடிய என்ன போகங்கள் இருக்கோ அதை கொண்டு மறுபடியும் அதை பண்ணணும் அப்படின்னார். ததேவ விவிணோதி, ததேவ விவிணோதி, திருப்பி அதை எக்ஸ்பிளைன் பண்றார். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே த்வே புஞ்சதே தேத்வகம் பாபா ஏ பச்சந்தாத்ம காரணாத். ஏற்கனவே நீங்க கவனிச்சிருந்தேன்னா அந்த பதம் வந்தது, புஞ்சதே தே த்வகம் பாபான்னு வந்தது. யஜ்ஞசிஷ்ட அசினஹ, அசினானா சாப்பிட்றவா, யஜ்ஞசிஷ்டம் யஜ்ஞத்தை பண்ணி அதுல மீறந்ததை இப்போ சொல்கிறதா தான் திருவாதனம், திருவாராதனம் பண்ணி அதில் மீறதில்லை எல்லாமே நமக்கு தான் அதில் இருக்குது, அதை சாப்பிட்றவா என்ன கேட்டா முச்சந்தே, முச்சந்தேனா விடுபடுகிறார்கள், இதுலேருந்து சர்வ கில்பி சைகி எல்லா பாவங்கள்லேருந்து விடுபடுறா. பட் தே புஞ்சதே தே துவகம் பாப்பா, ஆனால் யார் அப்படி பண்ணலையோ அவா அகம், அகம்னா பாப்பத்தை உண்கிறார்கள். எப்படி சொன்ன பாப்பத்தை உண்ண முடியும்னு ஒருத்தர் கேட்டார், அதுக்கு ஒரு கதை சொன்னான். விஷத்தை சாப்பிட்றதுன்னு என்ன, விஷத்தை சாப்பிட்றது அப்படின்னா என்னன்னு கேட்டால், அப்படியே விஷத்தை சாப்பிட்றது இல்லை, ஒரு அப்பா பிள்ளை, அப்பா பிள்ளை இருந்தால் எப்பவுமே ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை சொல்லுவாள், ஆடு பக்க குட்டி உறவுன்வா, நிறைய பேர் ஆற்றுல பெரியவா கூட சண்டை இருக்கும், சின்னவா கூட உறவு வச்சுப்பா வெறுப்பேற்றுறதுக்காக, பெரியவாளை இப்போ ஒரு பிள்ளை சின்னவாளை கூப்பிட்றதுன்ட்டு. அப்போ ஒருத்தர் அப்பாவுக்கு வேண்டாதவா, அவள் வந்து பையனை கன்வின்ஸ் பண்ணி எங்கள் ஆத்துக்குவா சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் பையனுக்கு என்ன, எங்கிட்ட ஒன்று கோபம் இல்லையே, நான் போகிறேன் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. அப்பா சொன்னார், அங்கே போறியா, இப்போ விஷத்தை தின்னுட்டு வாப்போ அப்படின்னு, அங்கே போய் விஷத்தை தின்னுட்டு வா அப்படின்னு. அப்பா அவர் சொன்னால் விஷத்தை தின்னுனா என்ன அர்த்தம்னா, விஷ துல்லியம்னு அர்த்தம். அந்த இடத்துல அவள் சாதாரண போட போகிற விஷத்தை போட போகிறதில்லை, ஆனால் என்ன கேட்டால் அங்கே சாப்பிட்றதுக்கு விஷத்தை சாப்பிட்ற மாதிரி அர்த்தம். இங்க என்ன கேட்டா, பாப்பம் புஞ்சதேனா சாப்பிட்றதுனா அண்ணம் தான், ஆனா ஒரு ஒரு பருக்கு உள்ள போக போக பாப்பமும் அப்படி ஏறிண்டே போறது அவளுக்கு, பாப்ப சம்பாதம் நடக்கிறது அப்படி சாப்பிட்றதுனாலும் சொன்னார். இந்திராத்யாத்மனா அவஸ்தித பரம புருஷா, பரம புருஷ ஆராதனார்த்தத்தையா ஏவ திரவியானி உபாதாய விபச்சிய தைஹி யதாவசிதம் பரம புருஷம் ஆராத்திய தச்சிஷ்டாசனேன ஏ சரீர யாத்திரம் கூறுவதே. இந்திராதின்னு சொன்னதுனால இந்திரன் முதலிய தேவர்கள், அவெல்லாம் யாரு, எம்பெருமானுடைய ஆத்மாவா சரீரமா இருந்துட்டு இருக்கா, அவளுக்கு அவா மூலமா எம்பெருமானை ஆராதனம் பண்ணக்கூடியதுக்காக திரவியானி உபாதாய மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இப்பச்சிய அதை பாக்கம் பண்ணி எவர்களால் சாப்பிடப்படுகிறதோ அவர்களுடைய சரீர யாத்திராவானது
ஆனால் அடக்கிறது. தேத்து அநாதிகால உபாஜிதைஹி கிளிபிஷைஹி, அதாவது அப்படி சாப்பிட்றதுனால பாபம் எதுவும் ஏற்படலை, ப்ளஸ் முன்னாடி பண்ணின பாபங்களும் போகிறது, முன்னாடி பண்ணின பாபங்களும் போகிறது. ஆத்ம யாத்தாத்மி அவலோகன விரோதிபி சர்வகி முச்சந்தே. ஏன் அந்த பாபங்கள்லாம் போகணும்னா, அந்த பாபங்கள் தான் ஆத்ம அவலோகனத்துக்கு எதிரியாக இருந்திருந்தது. அப்போ அந்த பாபங்கள்லாம் போயிடுத்தினாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவானது என்ன அறுக்கப்படுது, ஜம்முன்னு பிரகாசமாக எரியப்படுது. சரி, ஏது பரமபுருஷேன இந்திராதி ஆத்மனா ஸ்வ ஆராதாய தத்தானாம் ஆத்மார்த்ததையா உபாதாய விபச்சிய அஷ்ணந்தி. அஷ்ணந்தினா சாப்பிட்றவா, யாரு எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஆராதனத்துக்காக கொடுக்கப்பட்ட வஸ்துக்களை ஆத்மார்த்ததையா தனக்காக எடுத்துட்டு சாப்பிட்றாலோ, தே பாபாத்மான அகமேவ புஞ்சதே, பாபத்தை உண்கிறார்கள். அக பரிணாமித்வாது அகமிதி உச்சதே. என்னன்னு கேட்டால் அது பாபம்னால அப்படி சொன்னார். ஆத்மாவலோகன விமுகா நரகாயம பச்சந்தே, எங்கே போவான்னு கேட்டால் நரகத்துக்கு போய் விழுவார்கள், அப்படி பண்ணுறவா நரகத்துக்கு போவார்கள்னு அர்த்தம். ஏ பாபம்னா புண்ணியம்னா ஸ்வர்க்கம், பாபம்னா நரகத்தானே போயானம், அதெல்லாம் நரகத்துக்கு போவான்னு அர்த்தமாச்சு. புனரப்பி லோக திருஷ்டியா சாஸ்திர திருஷ்டியாச்ச சர்வஸ்ய யஜ்ஞ மூலத்துவம் தர்ஷயித்வா யஜ்ஞ அனுவர்த்தனசிய அவசிய காரியத்தாம் அனுவர்த்ததே ச தோஷம் அனுவர்த்தனே ந தோஷம் ச ஆக. மறுபடியும் சொல்ல போகிறார் என்னன்னு கேட்டால், இதையே இன்னும் கொஞ்சம் விஷதமாக சொல்ல போகிறார். ஏன் யஜ்யமானது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு இதில் கொஞ்சம் நம்ம சயின்ஸையும் பார்க்கலாம். அடுத்த கிளாஸில் சொல்கிறேன். அன்னாத் பவதி அன்னாத் பவந்தி பூதானி இருக்கே, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்லோகம், இந்த காலத்துக்கு பொருத்தமான ஒரு ஸ்லோகம். ஏன் நம்ம சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும், ஏன் இந்த எச்ச பரட்டுறது, கால் நம்புறது, கையை நம்புறது, இதெல்லாம் ரொம்ப சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. ஏன்னா அன்னாத் பவந்தி பூதானி, எங்கே ஃபுட்டு இருக்கோ எங்கே உணவு இருக்கோ அங்கே தான் உயிர் இருக்கும். அப்போ அதனால்தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அக்கறை எடுத்துட்டு ஒரு சுத்தமான இடத்துல சாப்பிட்றது, சாப்பிட்ட சுத்தம் பண்ணுறது, கைகால அலம்பிக்கிறது. ஏன்னா கையில் காலில் எங்கேயோ வாயை வாயை கொப்பளிக்கணும் அத்தனை வாட்டி. ஏன்னா நீங்கள் டென்டிஸ் பாருங்க, தெருக்குத்துல டென்டிஸ்ட் இருக்கா இப்போ, ஏன்னா அவாத நல்லா சம்பாதிக்கிறா இப்போ. ஏன்னு கேட்டீங்கன்னா பல்லுத ஒட்டின்றது அங்கே என்ன இருந்த உடனே சொத்தை, ஏன் சொத்தையாது, அப்போ நம்ம அங்கே அலம் வாயை ஒழுங்காக இது பண்ணாதனால அங்கங்கே உயிர் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. ஒரு பிரெட் பாக்கெட்டு வாங்கினது நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியே ஆற்றுல வைங்க திறக்காமல் பார்த்தா அதுக்குள்ளே அப்படி ஒரு புஞ்சகலம். அப்போனா ஃபுட்டு எங்கே இருக்கோ அங்கே வந்து அன்னம் எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக உயிர் வருது. அதனால தான் அந்த காலத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் அந்தளவுக்கு சுத்தத்தை சொல்லியிருக்கார். ஏன் சுத்தமாக இருக்கணும்னா நம்மளோட நோக்கம் வேறு, வேறு ஒன்றும் இல்லை. மிச்ச பேர்லாம் இருக்காள் அவள் சௌக்கியமாக தான் இருக்கா அப்படின்னா, அவள் சௌக்கியமாக இருக்காளா கஷ்டப்பட்டுருக்காளான் வேறு கதை, அவளோட நோக்கம் வேறு நம்மளோட நோக்கம் வேறு. அப்படி இருக்குவா எப்படி இருக்குன்னு கேட்டால் சுத்தமாக இருக்கணும். சுத்தம் எங்கே ஆரம்பிக்கிறதுனா அன்னம் தான் முதல். பழசெல்லாம் திங்கக்கூடாது, எல்லா மணி அடிக்கிறது பாருங்கள், நேற்றோடது இன்றைக்கி நேற்றோடது இன்றைக்கி இன்னியோடது நாளைக்கு இப்படி வச்சு வச்சு சாப்பிட்றது எல்லாம் எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து நர்கதிக்கு கொண்டு போய் சார். அதில் இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப ஒரு டீப் ரூட்டட் ஸ்லோகம், அன்னாத் பவந்தி பூதானி. இங்கே இருக்கட்டும், அடுத்த கிளாஸில் அந்த ஸ்லோகத்தை ஆரம்பிக்கலாம். கவிதார்க்கிகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே தேஷாய வேதாந்தகுரவே நமஹ.